हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, थैंक यू सो मच। हरे कृष्णा हरे हरे कृष्ण कृष्णा हरे कृष्णा जयश्री माता जी वந்திருக்கலா? हरे कृष्णा யார் புது ஸ்டூடெண்டா மாதாஜி? பழைய ஸ்டூடெண்ட் ஓகே ஓகே கேட்க வந்திருக்காங்க சொன்னா. சரி ஓகே. நம்ம வந்து அது லைவ்லயும் போயிருக்கோம். 1 மினிட் பிரணத்திலேருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா? 1 மினிட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நாங்க அம்மா வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ள மழை வந்துருச்சுங்க மாதாஜி. நாங்க கிளாஸ் கேட்டுக்கிறோங்க மாதாஜி, புக் எல்லாம் அங்க வீட்டுல இருக்கு. நானும் சாஸ்வதாவும் கிளாஸ் மட்டும் கேட்டுக்கிறோங்க மாதாஜி, படிக்க முடியாது. ஓ சரி சரி ஓகே ஓகே மாதாஜி. எப்ப சௌரியம் இருக்கு சொல்றோம் அப்போ படிக்க கொடுக்குறீங்க. நான் லேட் ஆகுங்க மாதாஜி, மழை பெஞ்சிட்டு இருக்கு, வீட்டுக்கு போறதுக்குள்ள லேட் ஆயிரும், அதனால நாங்க கிளாஸ் கவனிச்சுக்கிறோங்க மாதாஜி. சரி சரி ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வெளியே இருக்கிறேன் மாதாஜி, அம்மா வீட்டுல இருந்து இப்பதான் போயிட்டு இருக்கிறேன் மாதாஜி, அதனால என்னால படிக்க முடியாது மாதாஜி. மாதாஜி இருக்கிறேன் மாதாஜி. எஸ்டர்டே நான் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டேன், காரணம் குழந்தைங்களுக்கு ஃபீடிங்காக போனேன். ஓகே ஓகே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டேன். ஓகே இப்ப நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு 1 hour இருந்தாங்கன்னா இருப்பேன், நான் அதுக்கப்புறம் போயிடுவேன். ஓகே ஓகே. எல்லாரோட சௌரியம் பார்க்கணும் இல்லையா? மெயினா அந்த வெனஸ்டே தர்ஸ்டே போட்டதே உங்களோட சௌரியத்துக்கு தான். அஃப்கோர்ஸ் எல்லாரோட சௌரியத்துக்கு தான். பிரணத்தி எடுத்துடலாமா? ஹரே கிருஷ்ணா. எஸ் கொஞ்சம் பேர எடுத்துடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆரம்பிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकम्।
அடுத்து படிச்சிட்டுமா மாதாஜி? படிங்க படிங்க. வந்தே அகம் ஸ்ரீ யாருமே குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்குவேன் மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி படிங்க. ये कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमायि हरिप्रिये. பிரணமாமி மாயி இல்ல மாதாஜி, பிரணமாமி ஹரி பிரியே. प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. நான் படிக்கவா? ஒரு நிமிஷம் இருங்க. நமோ பிரம்மணி படிங்க மாதாஜி. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वदान्याय कृष्ण प्रेम प्रदाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. ராஜேஸ்வரி மாதாஜி. குரவே கௌரசந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய பூதலே ஸ்ரீமதி ஜெய பதக சுவாமின் இதி நாயினே நம ஆச்சரிய பதாய நிதை பிரதாயினே गौरकदातामतया नगर ग्रामतारिणे नमः ओं विष्णुपदाय कृष्णप्रसाय पूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी பாச்சாத்திய தேசதாரிடே. படிக்கணுமா? படிக்க முடிஞ்சா படிங்க. முடியுமா? பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ண பக்த ரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த. மாதாஜி जय कृष्ण இல்ல, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्ण. அவ்வளவுதானா? இன்னொரு டைம் சொல்லிடுறேன். எவ்வளவு இருக்கா எடுத்தேன். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम हरे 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 कृष्णा. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து ஈஷோ நம்ம அது வந்து இது போட்டிருக்கேன், நம்ம குரூப்ல போட்டேன் இல்லையா, அதே தான் நான் திரும்பி இங்க போட்டிருக்கேன். We will read and with the meaning also will read. அதான் நேத்து போட்டிருந்தீங்களே மாதாஜி. இதெல்லாம் தான் எக்ஸசைஸ் எனக்கு. எனக்கு ஹோம்வொர்க், எனக்கு வந்து இதெல்லாம் தான் வேலை. சரி, இதெல்லாம் பண்ணா யூஸ்ஃபுல் இல்லையா, நமக்கு படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் நம்ம குரூப்ல போட்டதான் நீங்களும் வீட்டுல படிப்பேன், அதனால போட்டேன். 12th சாப்டர் இப்படி போட்டிருந்தோம், நினைவு இருக்கா? நம்ம தாமோதர பார்த்தேன். ஆனா நம்ம புக் இருக்குல்ல மாதாஜி, அதனால நான் அதை அவ்வளவு கவனிக்கல. இப்ப ஒருத்தரா படிக்கலாம் இல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ராகம் எல்லாம் தெரியும். நீங்க நம்ம 3 பேர் தான், ஜானி மாதாஜி, சத்யபாமா மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, மாதாஜி
இப்போ ஒருத்தங்க எவ்வளவு படிக்கலாம் மாதாஜி? ஒன்னொன்னு படிக்கலாமா? படிங்கோ, இன்னொன்னு படிங்கோ. ஓகே, மீனிங்கும் படிச்சிடுறேன். ஹரே படிச்சுக்கோ. கிருஷ்ணா. பிரார்த்தனை. ஸ்ரீ ஈஷோபனிஷத் பிரார்த்தனை. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூரணமானவர், அவர் பரிபூர்ணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட அவரிடமிருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமான முறையில் பூரணமாக உள்ளது. பரிபூரணத்திடமிருந்து என்னவெல்லாம் உருவாகின்றதோ அதுவும் தன்னில் பூரணமானதே. அவர் பரிபூரணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூரண அங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் பூரணமாகவே எஞ்சி நிற்கின்றார். ஹரே கிருஷ்ணா. சத்யபாமா மாதாஜி படி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். அதே டியூன்ல முடிஞ்சா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈஷாவஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேனே யக்ஷேன புஞ்சிதா மா கிருதா கஸ்ய சவித்தனம். ஸ்வித்தனம், சவித்தனம் இல்ல மாதாஜி, ஸ்வித்தனம். ஸ்வித்தனம், ஸ்வித்தனம். தேனே பத்தின, அது தேனே கிடையாது, தேனாதான். தேன தேன யக்ஷேன புஞ்சிதா மா கிருதா கஸ்ய ஸ்வித்தனம். பிரபஞ்சத்திலுள்ள அசைவன அசையாதன என அனைத்தும் முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும் தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு? புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ராஜேஸ்வரி மாதாஜி படிங்கோ. சூரிய நாமதே லோகா அந்தேன மாதாஜி இன்னும் கான்சென்ட்ரேஷனோட இருக்கணும். இப்ப ரெண்டாவது படிக்கணும் இல்லையா? குர்வன் படிக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க படிச்சாங்க, இவங்க ரெண்டு படிச்சுட்டாங்களே. மாதாஜி கொஞ்சம் கான்சென்ட்ரேஷனோட இருக்கும், அப்பதான் தெரியும் இல்லையா நம்ம என்ன படிக்கிறோம். சரி. குர்வன் ஏவக கர்மாணி ஜிஜி விஷேச்சதம் சமாக ஏவம் துவயினான்யதே தோஸ்தி ச கர்ம லிப்பியதே நரே. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயலை அவன் கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவதில்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கான்சென்ட்ரேஷனோட இருக்குவானா? அப்படி இல்ல, கொஞ்சம் வெளியில ஒரு கால்ஸ் வந்தது, பேசினா அது இதாயிடுச்சு. இல்ல அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இது மாதிரி டைம் பாஸ் கிளாஸ் கிடையாது, நம்ம வந்து படிக்கணும். அது லெவல் 3ல இருக்கும், சீரியஸா படிக்கணும். எஸ், புஷ்பா மாதாஜி படிக்கிறா? பட் உங்களுக்கு தெரியாது இல்லையா மாதாஜி? தெரியுமா உங்களுக்கு ஈஷோபனிஷத்? பார்த்து படிக்கிறது இல்ல, அப்ப வெயிட் பண்ணுங்க. அப்போ அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப டெக்ஸ்ட் வந்தா கொடுக்குறேன். ஓகே ஓகே. நாமதே லோகா அந்தேன தமசாவ்ருதாஹ தாம்சே பிரேத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாஹ. ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும் அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். எஸ் மாதாஜி படிவம். ஹரே கிருஷ்ணா. அநேஜத்யேகம் மனசோ ஜவியோ அநேஜதேகம் மனசோ ஜவியோ அநேஜதேகம் மனசோ ஜவியோ நைனன் தேவா ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் தத்தாவதோ அன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி. ஆடியோ போட்டிருக்கேன், ராத்திரி உட்கார்ந்துட்டு 1 மணி 1:30 மணி 2 மணி அப்படிலாம் ஆடியோ போட்டிருக்கேன். பிகாஸ் யூ வில் பட் தட் கோஸ் இன் தி ஏர். மாதாஜி நான் ஆடியோ ஒரு தடவை 2 தடவை கேட்டேன் மாதாஜி. எனக்கு வந்து 2 வாட்டிலாம் வராது மாதாஜி, படிக்கணும் நிறைய. அதான் அதனால 4வது. அப்புறம் இன்னொன்னு என்ன மாதாஜி, நம்ம இதெல்லாம் போடுறேன்னா உங்களுக்கு வேண்டிதான் போடுறேன். இல்லடா இல்ல நான் தான் பாடுவேன், எனக்கு தான் தெரியும் சொல்லிட்டு நான் பண்ணிட்டே போலாம். நமக்கு இந்த டைம் வேஸ்டே ஆகாது. பட் ஐ வாண்ட் யூ ஆல் டு லேர்ன். அதனாலதான் நான் டைம் போனாலும் பரவாயில்ல படிச்சேன். இந்த 4வது வந்து வேற ராகத்துல பாடணுங்கிறது, அது இன்னும் கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு டைம் எடுக்குது மாதாஜி. அதான் வேற ராகம் இல்லையா? முழுமுதற் கடவுள்
வேர்ட்ஸ் நிறைய இருக்கு. அப்ப அந்த நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. ஆமா ஆமா, இன்னும் அந்த அளவுக்கு தலை சரியில்லை. ரீட் பண்ணிட்டே இருக்கும், அது கேட்டுட்டே ஆமா இருந்தா ஆமா. ஏன் இந்த ராகம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஓஹோ இது நிறைய வேர்ட்ஸ் இருக்கு, அதனாலயும் நமக்கே தெரியுமே ஒரு மாதிரி ஒரு ஆமா ஆமா. அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. படிச்சிருக்கோம் ஹரே இதுலயே கிருஷ்ணா. நமக்கு முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்தில் நிலை பெற்றுள்ள போதிலும் அவர் மனதை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்வதில் மற்றவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடியவர். சக்தி வாய்ந்த தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. ஓரிடத்தில் வீற்றிருந்தாலும் அவரே காற்றையும் மழையையும் வழங்குபவர்களை கட்டுப்படுத்துகிறார். அவரது சிறப்புகள் ஈடு இணை அற்றவை. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு முடிச்சிருக்கோம், அவ்வளவு மீனிங் படிக்கலாம், அதுக்கப்புறம் ஒன்லி ஸ்லோகா படிச்சிருக்கோம். ஆனா 7 வரைக்கும் தான் முடிச்சிருக்கோம். 8 முடிச்சிருக்கோம். 8 முடிச்சிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத் ஏஜதி தன்னைஜதி தூரே தத்வந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்வு சர்வஸ்யாஸ்ய பாஹதாயக பாஹ்யதக. முழுமுதற் கடவுள் நடக்கின்றார், ஆனால் நடப்பதில்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கின்றார், ஆயினும் அவர் மிக அருகிலும் இருக்கின்றார். அவர் எல்லாவற்றிற்கும் உள்ளும் இருக்கிறார், இருந்தும் அவர் எல்லாவற்றிற்கும் வெளியேயும் இருக்கின்றார். யஸ்து சர்வாணி பூதானி ஆத்மனேவானுபஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோன விஜுசதே. எவன் ஒருவன் எல்லா ஜீவன்களையும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களாக பார்த்து அனைத்தையும் அவருடைய உறவில் முறையாக காண்கின்றானோ, எல்லாவற்றிற்குள்ளும் அந்த முழுமுதற் கடவுளை காண்கின்றானோ, அவன் ஒருபோதும் யாரையும் எதையும் வெறுப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு என்ன பாப்போம் படிச்சோம்னா, யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவா பூத் விஜானதஹ தத்ர கோ மோஹக சோக ஏகத்வம் அனுபஷ்யதஹ. எல்லா உயிர் வாழிகளையும் ஆன்மீக பொறிகளாக பகவானுடன் தன்மையில் ஒன்றுபட்டவர்களாக காண்பவன் விஷயங்களை உண்மையாக காண்பவன் ஆகிறான். அவ்வாறு இருக்கையில் அவனுக்கு மயக்கம் என்றோ கவலை என்றோ என்ன இருக்க முடியும்? இப்ப பாக்கியோட நான் படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஸ்லோகம் தான் எல்லாருக்கும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, ஏன்னா அவ்வளவா கேட்கல, நீங்க ஒரு டைம் 2 டைம் கட்டணம் வராது. So I will just keep reading and meaning படிக்க வேண்டாம், இன்னைக்குதான் ஆரம்பிக்கணும் 8ல இருந்து. சபரியகா சுக்ரம் அகாயம் அவ்ரணம் அஸ்னாவிரம் சுத்தம் அபாபவித்தம் கபீர் மனிஷி பரிபுஹு ஸ்வயம்பூர் யாதா தத்யதோ அர்த்தான் வியததா சாஸ்வதிப்யஹ சமாப்யஹ அந்தம் தம பிரவிஷந்தி ये अविद्यामुपासते ततो भूय इव ते तमो यौ विद्यायामृताः अन्यत् एवाहुर्विद्यया अन्यदाहुरविद्यया इति सुश्रुमधीराणाम् येनस्तद्विचक्षिरे विद्यां च अविद्यां च यस्तद्वेदो भयं सः अविद्यया मृत्युं तीर्त्वा विद्ययामृतम् अश्नुते अंधं तमः प्रविशन्ति ये असम्भूतिम् उपासते ततो भूय इव ते तमो यौ सम्भूत्यामृताः अन्यत् एवाहु सम्भवात् अन्यत् आहुरसम्भवात् इति सुश्रुमधीराणाम् येनस्तद्विचक्षिरे सम्भूतिं च विनाशं च यस्तद्वेदो भयं सः विनाशेन मृत्युं तीर्त्वा सम्भूत्यामृतम् अश्नुते किरण्मयेन पात्रेण सत्यस्यापीतं मुखम् तत्त्वं पूषन्नपावृणु सत्यधर्माय दृष्टये पूषन्निकर्षेयमसूर्य प्राजापत्या व्यूहरश्मीन् समूहतेजो यत्ते रूपं कल्याणतमं तत्ते पश्यामि यो असावसौ पुरुषः सो अहमस्मि वायुरनिलममृतम् अतेतं भस्मान्तं शरीरम् ॐ क्रतो स्मर कृतं स्मर कृतो स्मर कृतं स्मर अग्नेनय सुपतराये अस्मान् विश्वानि देवा वैनानि विद्वान् युयोध्यस्मज्जुहुराणमेनो भूयिष्ठान्ते नम उक्तिं विदेमाम्. ஸ்ரீ உபனிஷத் சம்பூர்ணம். ஆக்சுவலி நேற்றுக்கு நான் வந்து லேட் ஆனேன், அதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நல்லா படிச்சேன், எல்லாருமே அழகா ராகத்தோட கரெக்டா படி. இன்னைக்கு என்ன எல்லாம் குளறுபடி,
ராஜேஸ்வரி மாதே அவங்களோட ராகத்துக்கு எழுத்துறாங்க. அப்படி நன்னா இருக்காது. we should read ஈஷோபனிஷத் லைக் ஈஷோபனிஷத் அப்படின்றதான் ஒரு அதுக்கு ஒரு அழகு இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்து பாடத்துக்கு போயிடலாமா? மாதாஜி நீங்க புக்கு சொன்னீங்க இல்ல மாதாஜி, அவருக்கு ஃபோன் பண்ணா அவர் மாயாப்பூருக்கு போயிட்டு இருக்காராம். தீபாவளி எல்லாம் முடிச்சு ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்றேன். புக்கு கையில இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கு மாதாஜி. புக் இல்லாம இருந்தா கொஞ்சம் நமக்கு அதை இங்கிலீஷ்ல ரெஃபர் படிங்களே, வேதாபேஸ் ஆன்லைன்ல இருக்கே, ஆன்லைன் இங்கிலீஷ்ல படிச்சு பண்ண. இன் டச் வித் தி ஸ்டடீஸ். இல்லையா? ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 9. எஸ், நம்ம 3 பேர் தான் படிக்கலாம். அந்தம் தமஹ பிரவிசந்தி ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ யவு வித்யா யாம்ரதாஹ. எஸ் மாதாஜி, நீங்களும் ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க ஜானி மாதாஜி, அப்புறம் நீங்க மீனிங். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தம பிரவிசந்தி ஏ வித்யாம் உபாசதே. அவித்யா மாதாஜி, ஏ அவித்யாம் உபாசதே. அவித்யா சரி சரி. அந்தம் தம பிரவிசந்தி ஏ அவித்யா. இல்ல மாதாஜி, மாதாஜி நிறைய டைம் சொல்லிருக்கேன், நேதி கூட சொன்னேன், எங்கெல்லாம் அப்போஸ்ட்ரோஃபி இருக்கோ அங்கெல்லாம் ஆ போடணும்னு சொல்லி. ஓ ஓகே ஓகே. ஏ அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ யவு வித்யாய ரதாஹ. அந்தம் ஆழ்ந்த, அறியாமை, தம இருள், பிரவிசந்தி பிரவேசிக்கின்றனர், ஏ எவர், அவித்யாம் அறிவின்மையை, உபாசத்தே வழிபடுகின்றனர், தத அதைவிட, பூய இன்னும், அதிகமான, இவத் போன்ற, தே அவர்கள், தம இருள், ஏ எவர், கூட, வித்யாயாம் அறிவில், ரதா ஈடுபட்டிருப்பவர்கள். அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகினுள் பிரவேசிக்கின்றனர். பெயரளவிலான வித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களோ மேலும் மோசமான நிலையை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. முறை வித்யா அவித்யா ஆகிய இரண்டையும் இந்த மந்திரம் ஒப்பிடுகிறது. அவித்யா எனப்படும் அறியாமை ஐயமின்றி அபாயகரமானதாகும். ஆயினும் வித்யா எனப்படும் அறிவானது தவறானதாக அல்லது தவறாக வழி நடத்தப்பட்டதாக இருக்கும் பொழுது அது மேலும் அபாயகரமானது ஆகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரம் முந்தைய கால கட்டங்களை காட்டிலும் தற்போதைய சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமானதாகும். நவீன நாகரிகம் அனைத்திற்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. ஆயினும் விளைவு யாதெனில் மக்கள் முன்பை காட்டிலும் மிகவும் மகிழ்ச்சியற்றவர்களாகவே வாழ்கின்றனர். வாழ்வில் மிக முக்கியமான பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்துவிட்டு பௌதீக முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுவதே இதற்கு காரணமாகும். வித்யா என்பதை பொறுத்தவரையில் முழு முதற் கடவுளே எல்லாவற்றின் உரிமையாளர் என்பதையும் இந்த உண்மையை மறந்திருப்பதே அறியாமை என்பதையும் முதல் மந்திரம் மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளது. வாழ்வின் இந்த உண்மையை மனிதன் எந்த அளவிற்கு மறக்கின்றானோ, எந்த அளவிற்கு அவன் இருளில் இருக்கின்றான். இந்த கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் கல்வியில் பெயரளவிலான முன்னேற்றத்தை பெற்றுள்ள இறை உணர்வு அற்ற நாகரிகமானது குறைந்த கல்வியை பெற்றுள்ள நாகரிகத்தை காட்டிலும் மிகவும் அபாயகரமானதாகும். கர்மிகள், ஞானிகள், யோகிகள் என்னும் பல வகையான மனிதர்களில் கர்மிகள் என்போர் புலனுகர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள். நவீன நாகரிகத்திலுள்ள 99.9 விழுக்காடு மக்கள் தொழில்துறை, பொருளாதார முன்னேற்றம், சமூக சேவை, அரசியல் சேவை முதலிய அடையாளங்களின் கீழ் புலனுகர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இவை எல்லா செயல்களும் முதல் மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ள இறை உணர்வினை தவிர்த்துவிட்டு ஏறக்குறைய புலன்களின் திருப்தியை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ளன. பகவத்கீதையில் 7.15 கூறப்பட்டுள்ளபடி முழுமையான புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ள மக்கள் மூடர்கள் அல்லது கழுதைகள் ஆவர். கழுதை முட்டாள்தனத்தின் சின்னமாகும். புலனுகர்ச்சிக்கான பயனற்ற நோக்கத்தில் மட்டும் ஈடுபட்டுள்ளவர்கள் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் படி அவித்யாவை வழிபடுகின்றனர். மேலும்
கல்வியில் முன்னேறுகிறோம் என்ற பெயரில் இத்தகு நாகரிகத்துக்கு உதவக்கூடிய முறையில் செயல்படுவோர் உண்மையில் புலனுகர்ச்சியில் முற்றிலுமாக ஈடுபட்டிருப்பவர்களை காட்டிலும் அதிகமான தீங்கினை ஏற்படுத்துகின்றனர். இறை உணர்வற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது நாகப்பாம்பின் தலையிலுள்ள மதிப்புமிக்க ரத்தினத்தை போன்ற அபாயகரமானதாகும். ரத்தினத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ள நாகப்பாம்பு அவ்வாறு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் மிகவும் அபாயகரமானதாகும். ஹரி பக்த சுதோதய என்னும் நூலில் 3.11-12 இறை உணர்வற்ற மக்களின் கல்வியானது பிணத்திற்கு செய்யப்படும் அலங்காரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் பல்வேறு இதர நாடுகளிலும் வருத்தத்தில் உள்ள உறவினர்களின் இன்பத்திற்காக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் வழக்கம் காணப்படுகிறது. அதுபோலவே பௌதிக வாழ்வில் என்றென்றும் தொடரக்கூடிய துயரங்களை மேலோட்டமாக மறைப்பதற்கான பணியை நவீன நாகரிகம் செய்து வருகிறது. இவை எல்லா செயல்களும் புலனுகர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளன. ஆயினும் புலன்களுக்கு மேலே மனம் உள்ளது, மனத்திற்கு மேலே புக்தி உள்ளது, புக்திக்கு மேலே ஆத்மா உள்ளது. எனவே உண்மையான கல்வியின் நோக்கம் ஆத்மாவின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து தன்னுணர்வை பெறுவதாகவே இருக்க வேண்டும். அத்தகு உணர்விற்கு வழிவகுக்காத எந்த ஒரு கல்வியும் அவித்யா அறிவின்மை என்றே கருதப்பட வேண்டும். அத்தகு அவித்யாவை வளர்த்தால் அஃது அறியாமையின் மிகவும் இருண்ட கீழ் உலகிற்கே இட்டு செல்லும். பகவத்கீதையின்படி 2.42 7.15 தவறான பௌதீக கல்வியாளர்கள் வேதவாத ரத என்றும் மாயையா பக்ருத ஞான என்றும் அறியப்படுகின்றனர். அவர்கள் மனிதர்களில் மிக தாழ்ந்தவர்களான நாத்திக அசுரர்களாகவும் இருக்கலாம். வேதவாத ரத எனப்படுபவர் தம்மை வேத சாஸ்திரங்களில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கின்றனர். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக வேதங்களின் நோக்கத்திலிருந்து இவர்கள் முற்றிலும் வழி தவறியுள்ளனர். வேதங்களின் நோக்கம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அறிவதே என்று பகவத்கீதையில் 15.15 கூறப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த வேதவாத ரத மனிதர்கள் புருஷோத்தமரான முதற் கடவுளிடம் துளியும் ஆர்வம் செலுத்துவதில்லை. அத்தகு மாறாக அவர்கள் சொர்க்கத்தை அடைதல் முதலிய பரமபலன்களால் கவரப்பட்டுள்ளனர். முதல் மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே எல்லாவற்றின் உரிமையாளர் என்பதை அறிந்து வாழ்வின் தேவைகளுக்காக நமக்கென்று வழங்கப்பட்டுள்ள பங்கில் நாம் திருப்தி அடைய வேண்டும். மறந்திருக்கும் ஜீவனிடம் இந்த இறையுணர்வு எழுப்புவதே எல்லா வேத சாஸ்திரங்களின் நோக்கமாகும். இந்த நோக்கம் உலகின் பல்வேறு மத நூல்களின் முட்டாள் மக்களுடைய பரிந்துணர்விற்காக பல்வேறு வழிகளில் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக எல்லா மதங்களின் இறுதி நோக்கம் மனிதனை மீண்டும் இறைவனிடம் அழைத்துச் செல்வதே. ஆனால் முழுமுதல் கடவுளுக்கும் ஆனால் முழுமுதற் கடவுளுக்கும் மறதியுள்ள ஆத்மாவிற்கும் இடையிலான இழந்த உறவை புதுப்பிக்க செய்வதே வேதங்களின் நோக்கம் என்பதை உணர்வதற்கு பதிலாக இந்த வேதவாத ரத மனிதர்கள் புலனின்பத்திற்காக சொர்க்கலோகத்தை அடைவ போன்ற பல விஷயங்களை விஷயங்களை வேதங்களின் இறுதி நோக்கமாக கருதுகின்றனர். எந்த ஆசை ஆதியிலிருந்து அவர்களுடைய பௌதிக பந்தத்திற்கு காரணமாக உள்ளதோ அதையே அவர்கள் மீண்டும் நாடுகின்றனர். சிலர் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான விளக்கத்தை வழங்கி மற்றவர்களை தவறாக வழிநடத்துகின்றனர். பாமரனுக்கும் அதிபூர்வமான வேத விளக்கங்களை அதிகாரப்பூர்வமான வேத விளக்கங்களை வழங்கக்கூடிய புராணங்களை கூட அவர்கள் சில நேரங்களில் கண்டிக்கின்றனர். மாபெரும் ஆச்சாரியர்களின் புறக்கணித்து வேதவாத ரத மனிதர்களின் வேதங்களுக்கான தங்களது சொந்த விளக்கங்களை வழங்குகின்றனர். மேலும் அவர்கள் தங்களுக்குள் ஒரு மனசாட்சியற்ற மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலைச்சிறந்த அறிஞனாக பிரகடனப்படுத்துகின்றனர். அத்தகு வேதவாத ரத மனிதர்களின் இந்த மந்திரத்தில் வித்யாயாம் ரதகா என்னும் பொருத்தமான சம்ஸ்கிருத சொற்களின் மூலம் கண்டிக்கப்படுகின்றனர். வேதங்களே எல்லா அறிவிற்றிற்கும் வித்யா ஆதி மூலமாக இருப்பதால் வித்யாயாம் என்னும் சொல் வேத கல்வியை குறிப்பிடுகின்றது. ரதா என்றால் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். எனவே வித்யாயாம் ரதா என்றால்
என்றால் வேத கல்வியில் ஈடுபட்டு என்று பொருள். ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியானது உண்மையான வேத நோக்கத்தை அறியாமல் இருக்கக்கூடிய வேதங்களின் பெயரளவில் மாணவர்களே இங்கு கண்டிக்கப்படுகின்றனர். அத்தகு வேதவாதரதர்கள் வேதங்களின் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தங்களுடைய சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு பொருள் தேடுகின்றனர். வேத சாஸ்திரங்கள் முறையான சீட பரம்பரையின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்வதற்காக அசாதாரணமான நூல்களின் தொகுப்பு என்பதை அவர்கள் அறிவதில்லை. இவ்வளவுதான் இருக்கா? நான் படிச்சுடுறேன். வேதங்களின் தெய்வீக செய்தியை புரிந்து கொள்வதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டியது அவசியம். முண்டக உபனிஷத் 1.2.12 இவ்வாறே வழிகாட்டுகிறது. இத்தகைய வேதவாத ரத மனிதர்களும் கூட தங்களது சொந்த ஆச்சாரியர்களை பெற்றுள்ளனர். ஆனால் அவர்கள் முறையான சீட பரம்பரையில் வருவதில்லை. இவ்வாறாக அவர்கள் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான விளக்கம் கொடுத்து அறியாமையின் இருண்ட பிரதேசத்திற்கு முன்னேறுகின்றனர். அவர்கள் துளியும் வேத அறிவற்ற மனிதர்களை காட்டிலும் ஆழ்ந்த அறியாமையினுள் வீழ்ச்சி அடைகின்றனர். தம்மை தாமே கடவுளாக கருதுவோர் மாயையா பகுத்த ஞானம். இதெல்லாம் நம்ம பகவத்கீதையில படிச்சதுதான். ஆனா இதெல்லாம் ரெஃபர் பண்ணிட்டே இருக்காரு. சோ மாயையில சிக்கின் இருக்கா. மாயையா பகுத ஞான பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் தங்களையே கடவுளாக கருதுவது மட்டுமின்றி வேறெந்த கடவுளையும் வழிபட தேவையில்லை என்றும் நினைக்கின்றனர். ஒரு சாதாரண மனிதன் பணக்காரனாக இருக்க நேரிட்டால் அவர்கள் அவனை வணங்குவதற்கு ஒப்புக்கொள்வார். ஆனால் ஒருபோதும் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை வழிபட மாட்டார்கள். தங்களது சொந்த முட்டாள்தனத்தை அங்கீகரிக்க இயலாத அத்தகு மனிதர்கள் கடவுள் எவ்வாறு தமது சொந்த மாயத்தினால் பந்தப்படுத்தப்பட முடியும் என்பதை ஒருபோதும் சிந்திப்பதில்லை. கடவுள் என்றோ ஒரு நாள் மாயையினால் பந்தப்படுத்தப்பட்டார் எனில் மாயை கடவுளை காட்டிலும் சக்தி உடையவதாக இருந்தாக வேண்டும். கடவுள் சர்வசக்தி கொண்டவர் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆயினும் அவர் சர்வசக்தி கொண்டவராக இருந்தால் மாயையினால் அவர் வெல்லப்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. தம்மை தாமே கடவுளாக கருதும் அவர்களால் இத்தகைய வினாக்களுக்கு தெளிவான முறையில் விடையளிக்க இயலாது. அவர்கள் வெறுமனே தாம் கடவுளாகி விட்டதாக நினைத்துக் கொண்டு திருப்தி அடைகின்றனர். நம்ம அதுதானே லாஸ்ட் இல்லையா? இதுல அவ்வளவுதான் இருந்தது. நம்ம படிக்கிறோம். இதுல என்னது மெயினா இந்த இப்பத்த டாபிக் என்னது? இந்த 9வது வித்யா. அதனாலதான் வித்யா கரெக்டா படிக்கணும் என்று சொன்னீங்கன்னாக்கா எல்லாரும் நமக்கு புரியாது. ஆனா அப்போஸ்ட்ரோபி இருக்கு. நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். அப்போஸ்ட்ரோபி இருந்தது. அப்போஸ்ட்ரோனா மேல ஒரு கமா மாதிரி இருக்கட்டும் போடணும். சான்ஸ்கிரிட்ல இந்த மாதிரி வரும். எஸ் மாதிரி இப்படி போடுவா. சோ வித்யா அந்த மாதிரி படிக்கணும். இல்லாட்டா அவித்யான்னு பிரிச்சு படிச்சா இது மீனிங் மாறாது. ஓகே. அப்ப அவித்யா வித்யா படிச்சவாளா இருக்கா. இப்ப நம்ம பௌதிக உலகத்துலயும் நிறைய படிச்சவாளா இருக்கா. PhD என்ன, டாக்டர் என்ன, அது இதுன்னு. பட் ஆஸ் பர் இதுல என்னது ஆன்மீகத்தை பார்த்துன்னா அவளை பெரிய ஜீரோ. ஏன்னா அவளுக்கு ஆன்மீகத்தை நாட்டம் இல்லை. ஆன்மீகத்தை ஒண்ணும் தெரியலைனாக்கா அந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்கி யூஸ் இல்லை. ஏன்? அதுவும் நம்ம பகவத்கீதால மீனிங் படிச்சிருக்கோம். ஏன்? இந்த ஜென்மத்துக்கு தான் அது பொருந்தும். இந்த ஜென்மத்துல அவ்வளவு படிச்சிருக்கான், அவ்வளவு சம்பாதிக்கிறேன் இல்ல, ஓகே. அடுத்த ஜென்மத்துக்கு அதெல்லாம் யூஸ் ஆகுமா? கிடையாது. திரும்பியா ஃபார் ஆப்பிள்னு ஆரம்பிக்குதான் வரும். வேற ஆன்மீகத்துல நம்ம எவ்வளவு தேர்ச்சி பெற்று வந்தாலும் இதெல்லாம் மனசுல பதிஞ்சிருக்கும். அப்ப நம்ம சூக்ஷ்ம உடல் விழுந்த உயிர் போகும்போது என்னாகும்? சோல் வெளியில போகும்போது என்னாகும்? சூக்ஷ்ம உடல் தான் வரும். அது கூட உள்ள ஸ்தூல சரீரமும் இதுவும் என்னது ஆத்மா ரெண்டுமே வேறொரு உடல்ல போகும். அப்ப இந்த நல்ல இதெல்லாம் படிக்கிறவன் என்ன டெஃபினெட்லி ஒரு ஆடாவோ மாடாவோ எல்லாம் போக மாட்டான். டெஃபினெட்லி ஒரு இதுதான் மனிதன் ஒரு உடல் தான் கிடைக்கும். அது ஒரு லேடி இது என்னது ஒரு ஃபீமேலா இருக்கலாம், மேல் இருக்கலாம், வாட்டவர். பட் ஆனா ஒரு மனிதன் உடல் கிடைக்கும் போது என்னது அந்த மனிதன் உடல் கிடைச்சாதான் பக்தியை பண்ண முடியும். நமக்குதான் அந்த அறிவு இருக்கு. பக்தினா என்ன? பகவான் நாமம் சொல்றதுக்கு ஒரு பேரட் வளர்த்துற கூடி பேரட் கூடி இப்படி அந்த ஒரு கிளி கூடி சொல்லும். ஆனா மனசுல பக்தி இருக்கா? அப்ப நம்ம அதான் கிளி மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இந்த மாதிரி பண்ணி பிரயோஜனம் இல்லை. இட் இஸ் லைக் எப்பவும் சொல்றாங்க பாஸ்கெட் பால் அப்படி போடுறாங்க. நான் போட்டுட்டேன் 1 2 3 4 எவ்வளவு பால் அந்த பாஸ்கெட் குள்ள விழுந்ததுதான் கணக்கு. அப்படி அப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது கிளியும் சொல்லும். ஒரு கிளிய வளர்க்கணும்னா அதுவும் சொல்லும். அப்ப நம்ம மனிதன் என்னன்னாக்கா மனசார சொல்லி காதால சொல்லி கேட்டு நம்ம சொல்றது நம்ம சத்தம் போட்டு சொல்லி அதை கிளியரா நம்ம காதாலையும் கேட்டு மனசார பகவான் நினைக்கும் போதுதான் அந்த பாயிண்ட்ஸே ஏறும். சோ அது ஒன்லி ஒரு மனிதனுக்கு முடியும். அப்ப அவன் என்ன பண்றான்னாக்கா அவனுக்கு வேற உடல் கிடைக்கும் போது இப்ப படிச்ச இந்த ஸ்கிரிப்சரல் நாலேஜ் எல்லாம் அவனோட ஸ்தூல சரீரத்துலதான் இருக்கும். சூக்ஷ்ம சரீரத்துலதான் இருக்கும். மைண்ட் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் அது கூட வரும். அதனாலதான் இன்னைக்கு நம்ம இதெல்லாம் பாக்குறோம்.
உங்களுக்கு எல்லாம் கேட்கறதா தெரியாது, எனக்கு இப்படி நாராசமா இருக்கு. பாதி அந்த சத்தம் தான். இது அப்ப என்னது, நான் வந்து சின்ன குழந்தைலாம் அவங்க வந்து நல்லா பாடுறா, ஒரு சின்ன குழந்தை நல்லா கணக்கு போடுறான், ஒரு சின்ன குழந்தை நல்லா ஒரு டென்னிஸ் விளையாடுறான், செஸ் விளையாடுறான். ஏன் இப்படின்னாக்கா அந்த முன்னாடி அந்த இது வந்து இதுல வந்திருக்கு, மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ்ல இது வந்தது. சின்ன குழந்தைல இருந்து அது அழகா பஜனை பண்றது, இது பண்றதுன்னு நேற்று கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம ஐஸ்வர்யா மாதாஜியோட குழந்தைய பத்திலாம் சொன்னோமே. சோ இந்த மாதிரி அந்த குழந்தை அந்த மாதிரி வீட்டுல பிறக்கும். அண்ட் அது சின்ன வயசுல இருந்து 4:30 மணிக்கு இல்லை நமக்கு ஏந்துக்க முடியறது இல்லையே. நம்ம இவ்வளவு வயசாயிட்டே நம்மளால எந்திக்க முடியறது இல்லை. ஒரு நாளைக்கு எந்திக்கிறோம், அடுத்த நாள் ஐயோ முடியல, தூக்கம் வருது. அந்த குழந்தைய எழுப்பி கொண்டு வரானே, அந்த குழந்தைய எந்திக்கிறதே. ஆனா அப்கோர்ஸ் அதுவும் தூங்கிட்டு இருக்கும். ஆனா அதுக்கு பக்தி தெரியாது, அது வருது. ஆனா அது அப்படியே பழகி பழகி என்னது பக்தி வந்துடும் அதுக்கு. சோ இதான் நல்ல ஒரு ட்ரைனிங் மாடல். எனவே சோ நம்ம இது என்னன்னாக்கா, இது சூக்ஷ்ம சரீரத்துல அது வர்றதுனால அவனுக்கு வந்து நல்ல ஒரு அடுத்த லைஃப் நல்லதா கிடைக்கும் போது என்னன்னாக்கா, சின்ன வயசே இப்ப நம்மளும் ஒரு மாதிரி சுமாரா பண்ணிருக்கோம் போன ஜென்மத்துல, இல்லையே சொல்லக்கூடாது. அப்போ ஒரு மனிதனா தான் இருந்திருக்கோம், நல்ல ஒரு ஆன்மீகத்தை இருப்போம். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஏஜ்ல அட்லீஸ்ட் நம்ம நுழைஞ்சிருக்கோம். சின்ன வயசுல போனோமா இல்லையா தெரியாது, அட்லீஸ்ட் இப்போது இஸ்கான் வந்து நம்ம எல்லாம் அதெல்லாம் படிக்கிறோம். சோ இதுதான் வந்து இது செல்வி எஃபெக்டிவ். நம்ம ஆன்மீகத்துல இதெல்லாம் படிச்சாதான் எஃபெக்டிவா இருக்குமே தவிர பௌதிக அதெல்லாம் அப்ப அவித்யா ஆயிடும். இதுதான் வித்யா. அதெல்லாம் நம்ம வந்து அந்த 8th சாப்டர்ல நம்ம படிச்சுவோம். குஹ்ய சீக்ரெட்டான நாலேஜ், என்னது கல்வியின் அரசன். பகவத்கீதா வந்து கல்வியின் அரசன் இப்படிலாம் சொல்றது ஏன்னாக்கா, இந்த ஒரு கல்விதான் நமக்கு வந்து எப்பவுமே நிலைத்து நிற்கும். அதனால சொல்லியிருக்காங்க. சோ அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அப்படின்னா பௌதிக சம்பந்தமா நிறைய சம்பாதிக்கணும், அப்ப அந்த கோர்ஸ் பண்ணு. அப்புறம் வேற அந்த கம்பெனில வேலை கிடைக்குமா, அப்ப இந்த கோர்ஸ் பண்ணு. ஃபாரின்ல ஜாப் கிடைக்குமா, அப்ப அந்த கோர்ஸ் பண்ணு. அத்த பண்ணு இத்த பண்ணு, பணம் சம்பாதிக்க. ஃபைனலி என்ன, எங்க ஜாபுக்கு போனாலும் என்னது, பணம் நிறைய சம்பாதிக்கணும். இதை விட அது நிறைய சம்பளமா அந்த ஜாப் அப்படி. சோ இதெல்லாம் அவித்யா. அப்ப அதுக்குன்னு அது வேண்டாம் வைக்க முடியுமா, வேணும். பட் அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுட்டு அது அவ்வளவு அந்த லெவல்ல வச்சுட்டு பட் இதையும் வளர்த்துட்டே போகணும். சோ அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகினுள் பிரவேசிக்கின்றனர். பேரளவிலான வித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களோ மேலும் மோசமான நிலையை அடைகின்றனர். ஒரு வித்யா படிக்கிறேன், இப்ப நம்மளே தான் வித்யா படிக்கிறேன், நான் பகவத்கீதை படிக்கிறேன், லெவல் 1 ஆயிடுச்சு, லெவல் 2 ஆயிடுச்சு, லெவல் 3 பேருக்கு, லெவல் 3 அடுத்த லெவல் 4, நான் இப்ப லெவல் 6 பேருக்கு, நான் 6 வாட் ஐ மீன் 6 நான் பெருமையா அடிச்சுக்கலாம். எவ்வளவு தெரியும் எனக்கு, பகவத்கீதாவே தெரியல, இன்னும் நிறைய படிச்சுதான் இருக்கு, இன்னும் தெரியாது. அப்ப அந்த பெருமை அடிச்சு யூஸே கிடையாது. அப்ப என்னது, நான் இன்னும் வந்து மோசமான நிலைக்குதான் நான் போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். பெரியன்னு சொல்லிட்டு என்னது தமிழ் ப்ராபபி உண்டு, என்னது கட்டுறது கைப்பிடி அளவு, கல்லாதது உலக அளவு. அதுதான் ஃபேக்ட். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தது, எல்லாம் இங்கிருந்து எடுத்ததுதான். இந்த மாதிரி ப்ராபப் எல்லாமே எல்லாம் பகவத்கீதால சொன்னது, எல்லாம் ஆல் டுகெதர் உபநிஷத்துல சொன்னது எல்லாமே தான். சோ மேலும் மோசமான நிலையை அடைகின்றன. கொஞ்சம் படிச்சாலும் நம்மளோ படிச்சுட்டேங்கிறதும் அது இன்னமும் மோசமான நிலைக்கு போறதும். சோ பொருள் இப்ப பிரபுஜி என்ன சொல்ற பாப்பேன். வித்யா அவித்யா ஆகிய இரண்டையும் இந்த மந்திரம் ஒப்பிடுகிறது. அவித்யா எனப்படும் அறியாமை ஐயமின்றி அபாயகரமானதாகும். அதுக்குன்னு அப்ப பௌதிக அப்ப ஸ்கூல்லாம் நிறுத்திட்டு குழந்தைகள் எல்லாம் ஹரே கிருஷ்ணன் ஆகுதுல விட்டுடலாம் இருக்கு. நோ டோன்ட் எவர் டு தட். ஆனா பண்றாங்க. நம்ம கிளாஸ்ல நம்ம இஸ்கான் மங்களூர்லயே ஒரு பொண்ணு 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தா. ஐ திங்க் நம்ம கிளாஸ சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மன்னத் மாதாஜி அப்படின்னு ஹிந்தி வந்து அவங்க எடுக்கிறாங்க. அவ அம்மா வந்து பஜன்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இப்ப அந்த பொண்ணு 8ஆம் கிளாஸும் 9ஆம் கிளாஸும் போயிடுது. 5ஆம் கிளாஸ் அது பேஸ் காட்டாது, குழந்தைகளுக்கு தான் எடுத்துட்டு இருந்தா. ஏன்னா பேஸ் காட்டினா அப்புறம் அதுவும் குழந்தை தானே, அப்புறம் மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து வீடியோ ஆஃபா தான் வச்சிருப்பேன். எங்க கூட இப்ப படிக்கிற 6வது லெவல்ல வந்திருக்கா அவ. எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமே அது என்ன சின்ன குழந்தை அப்படின்னு தெரியும். அவ என்னன்னா 5ஆம் கிளாஸே விட்டுட்டா, ஸ்கூல் படிக்கிறத விட்டுட்டா. அப்புறம் இந்த ஹோம் ஸ்கூலிங், இந்த வேதம் இதெல்லாம் படிக்கிறது ஹோம் ஸ்கூலிங் மாதிரி. அவ குருகுல்னா ஆக்சுவலி நாட் அங்க போயில, வீட்லயே உட்காந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எல்லாம் வந்திருக்கா. அவ்வளவு போல்டு வாழலாம் அம்மா அப்பா. ஐயோ இந்த குழந்தைக்கு நாளைக்கு என்ன ஆகுது அந்த பயமே இல்லை. அதுக்கு நம்ம இவ்வளவுலாம் படிப்பு சொல்லி கொடுத்துட்டோம், ஜாப் போயிட்டோம். இருந்தாலும் இந்த இஸ்கான்ல வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்ம எல்லாம் சாப்பாடு இதுல நம்ம இப்படி பண்ணிட்டோம்னா நாளைக்கு என்ன ஆகுமோன்னு இவ்வளவு டென்ஷன் இருக்கும். நாளைக்கு கல்யாணமான என்ன ஆகும், மாப்பிள்ளை வந்தா என்ன ஆகும், இவ்வளவு டென்ஷன் இருக்கும். அவளும் அந்த மாதிரி நம்ம ரொம்ப போல்டா இருக்க வேண்டாம், அதுக்கு ரொம்ப பயந்துட்டு இருக்க வேண்டாம். சோ அந்த மாதிரி இது ஹோம் ஸ்கூலிங் மாதிரி பண்ணிட்டு அது மாதிரி. சோ அது என்னது வித்யா, அதுதான் ஆக்சுவல் வித்யாவை படிக்கிறா. இப்ப எவ்வளவு பேர் அவ்வளவு தைரியத்தோட பண்ண முடியும், அட்லீஸ்ட் நமக்கு முடியாது. நம்ம கொஞ்சம் உலகத்துக்கு உபயோகத்துக்கு கொஞ்சம் படிக்கதான் வேணும். அதனால மனதளவுல இதுவும் படிக்கணும் அப்படின்னு. சோ வித்யா அவித்யா ஆகிய இரண்டையும் இந்த மந்திரம் ஒப்பிடுகிறது. அவித்யா எனப்படும் அறியாமை ஐயமின்றி அபாயகரமானதாகும். ஆயினும் வித்யா எனப்படும் அறிவானது தவறானது அல்லது தவறாக வழிநடத்தப்படுவதாக இருக்கும் போது, சிலப்போ அந்த மாதிரி இருக்கே. பகவத்கீதா புக்கு பார்த்தா மார்க்கெட்ல போனா நிறைய இருக்கும். எனக்கு சான்ஸ்கிரிட் தெரியும், அப்ப நான் ஒரு பகவத்கீதா புக்கு எழுதியிருக்கேன், அதோட மீனிங் எழுதியிருக்கேன்.
கண்டிப்பா அந்த மாதிரி புக் வாங்கி படிக்க கூடாது. ஏன்னா he will have his own concocted stories. அவருக்கு தெரிஞ்சா போல ஒரு இதெல்லாம் எழுதியிருப்பார், ஒரு மீனிங்லாம் எழுதியிருப்பார். அது படிச்சுட்டு நம்ம இன்னும் குழம்பிதான் போகும். இப்பவே பாதி குழம்புற இதுலதான் இருக்கோம் நம்ம. ஏன்னா உருவமற்றது உருவம் உள்ளது அந்த மாதிரி இதே இருக்கு. ஏன்னா அதுவும் பரம்பரை சிஸ்டமா இருக்கு. நம்ம இப்ப படிக்கிறது என்னது உருவம் உள்ளதும் பரம்பரை சிஸ்டம் தான். உருவம் அல்லாதது தட் இஸ் இது அத்வைதிக் ஸ்டடிஸ் அதுவும் ஒரு பரம்பரை சிஸ்டம்ல தான் வருது. அதுவுமே ரெண்டுமே கிராஸ் ஆகும். அப்ப என்னன்னாக்கா ஒரு ஸ்கூலோட தான் நம்ம படிக்கணும். உருவமற்றதோட படிச்சா அதையே கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இல்லை இதுதான் நமக்கு சரியா இருக்கு, இதுதான் நம்ம மண்டைக்கு யூஸா இருக்கு அப்படின்னு ஏத்துதான் இருக்கு அப்படின்னா இங்க படிக்கணும். அது எப்படி உருவம் இல்லாதக்கு பக்தியே கொஞ்சம் செகண்டரியா தான் இருக்கும். நாலேஜ் இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி முரண்பாடா இருக்கும்போது நம்ம ஏதோ புக்கு மார்க்கெட்ல போனா நிறைய கிடைக்கும், நிறைய புக்கு எழுதினமா இருப்பான். சோ அந்த மாதிரி இருக்கிறது இன்னும் டேஞ்சரஸ். அதான் இவர் சொல்றாரு, வித்யா எனப்படும் அறிவானது தவறானதாக அல்லது தவறாக வழிநடத்தப்படுவதாக இருக்கும்போது அது மேலும் அபாயகரமானது. படிக்காம இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, ஆனா படிச்சுட்டேன் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லிட்டு எழுதுறான், நிறைய புக்கா எழுதி சொல்றான், அதெல்லாம் இன்னும் டேஞ்சர். சோ ஈஷோபநிஷத்தின் இந்த மந்திரம் முந்தைய கால கட்டங்களை காட்டிலும் தற்போதைய சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமானதாகும். இப்போ இந்த காலத்துல என்னெல்லாம் நடக்கிறதோ அதற்கு ஏத்தா போல இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கு. நவீன நாகரிகம் அனைவருக்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாம் பார்த்தா ஒரு குழந்தைய இப்ப ஒரு வேலைக்கு வர பொண்ணுக்கு ஒருத்தி இருந்தா கூட அவங்க வீட்லயும் நல்ல இன்ஜினியர் படிக்கிற குழந்தைகள் இருக்காங்க. எல்லாரும் இப்ப நல்லா படிச்சுன்னு தான் வராங்க. ஆனா என்னது ஆன்மீகத்தை தொடாம அது மாத்திரம் படிச்சிருக்கா, அதுதான் டேஞ்சரஸ். நவீன நாகரிகம் அனைவருக்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. இது எழுதினது எப்போ? இது பிரபுபாத் எழுதியிருக்காரு. அது ஒரு 70-75 வருஷத்துக்கு முன்னாடி இருப்பான். எப்போ போனார் அவர்? 32. ஆமா இருக்குமே, அதுக்கு மேலேயே இருக்கலாம். அப்பவே அந்த இது இருந்தது. இன்னும் இப்ப பார்த்தா இன்னும் மோசமா தான் இருக்கு. சோ நவீன நாகரிகம் அனைவருக்கும் கல்வி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பெற்றுள்ளது. ஆயினும் விளைவு யாதெனில் மக்கள் முன்பை காட்டிலும் மிகவும் மகிழ்ச்சி அற்றவர்களாகவே வாழ்கின்றனர். அந்த பௌதிக இதுல பாடத்தை படிச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சுட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உண்மையில எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் படிச்சு மார்க் வாங்கினேன்னா கிரேட் வாங்கினேன்னா அடுத்த கிளாஸ் போவேன்னா அடுத்த அட்மிஷன் கிடைக்குமா, அதுதான் நோக்கமே தவிர வேற அறிவு கிடைச்சா போல ஒன்றும் தெரியல. சோ அது மகிழ்ச்சி அற்றவர்களாகவே வாழ்கின்றனர். வாழ்வில் மிக முக்கிய பகுதியான ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து விட்டு பௌதிக முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுவதே இதற்கான காரணமாகும். எந்த ஸ்கூல்ல இது பகவத்கீதா சொல்லித்தரேன் அவங்க இருக்காங்க. ஃபாரின்ல எல்லாம் அந்த மாதிரி ஒரு போல்டு ஸ்டெப் எடுத்து இப்போ நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் சொல்லிதான் கொடுக்குறாங்க. கம்பல்சரி சப்ஜெக்ட். நம்ம நாட்டுல அது முடியறது இல்லை. ஏன்னா எல்லாம் இல்லையா சம நோக்கோட பார்க்கணும். நீ கீதை கொண்டு வந்தா நான் என்னோட குரான் கொண்டு வரேன், நான் என்னோட பைபிள் கொண்டு வரேன், நான் அதை என்ன கிரந்த் சாஹிப் அதை கொண்டு வரேன், எல்லாரும் ஆரம்பிச்சிருவா. முடியுமா? எவ்வளவு இருக்கு நம்மளுடைய கொஞ்சம் கஷ்டம். அதனால கொஞ்சம் திங்க் பண்றா முடியாது அப்படின்னு. இதனால சில ஸ்கூல்லாம் கொஞ்சம் இது பண்றா, பகவத்கீதாக்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ். அந்த மாதிரி ஸ்கூல்ல நம்ம குழந்தைய சேர்க்கணும். ஒண்ணும் இல்லையா காம்படிஷனாவது வரும். ஸ்கூல்ல சொல்லித்தராது இல்லையா ஒரு காம்படிஷனும் வந்துடும். அப்போ யூ கான் ஹெல்ப் இட், காம்படிஷன் இருக்கு, அப்ப என்ன பண்றது? சோ நம்ம குழந்தை அது அந்த மாதிரி ஒரு இதுலயே படிக்க ஒரு சான்ஸ் கிடைக்கும், தொட்டுட்டு போறா போல. சோ வித்யா என்பதை பொறுத்தவரையில் முழுமுதற் கடவுளை எல்லாவற்றையும் முழுமையாளர் என்பதையும் இந்த உண்மையை மறந்திருப்பதே அறியாமை என்பதையும் முதல் மந்திரம் மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளது. மந்திரத்தை நம்ம பார்த்தோம். வாழ்வின் இந்த உண்மையை மனிதன் எந்த அளவிற்கு மறக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் இருளில் இருக்கின்றான். அதுவும் நம்ம பகவத்கீதையில தான் படிக்கணும். இந்த பௌதிக இதுல சம்பந்தப்பட்டு பாக்கி உள்ளதுல ஒரு அட்ராக்ஷன் மாயையில சிக்கின்றதுனால நம்ம ஆக்சுவலி நம்ம யாரு பகவான் இடத்துல ஒரு நம்ம பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம எல்லாம் பகவானோட அம்சங்கிறதே மறந்து போயிடுறோம். இன்க்ளூடிங் மீ. நான் இப்போ சொல்றேன்னா ஐ மீன் திஸ் பிளாட்ஃபார்ம் டெல்லிங்னா நாட் தட் ஐ எம் எக்ஸ்க்ளூசிவ். நான் என்னையும் சேர்த்துதான் சொல்லி கொடுக்கும்போது இப்படி இருக்கேன். அப்புறம் எல்லாம் இருந்தது நானும் இதே மாயையில தான் சிக்கின்னு இருக்கேன். அங்க போனோம், இங்க வரணும், அது செய்யணும், இது செய்யணும், இதை சாப்பிடணும், இதேதான். பகவான் மறந்துதான் நம்ம பாக்கி உள்ள வேலையை பண்ணிடுவோம். சோ ஏன்னா அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். இன்னும் போகவும் இன்னும் மோசமா தான் இருக்கும். வாழ்வின் இந்த உண்மை மனிதன் எந்த அளவிற்கு மறக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் இருளில் இருக்கின்றான். இந்த கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் கல்வியில் பேரளவிலான முன்னேற்றத்தை பெற்றுள்ள இறையுணர்வற்ற நாகரிகமானது குறைந்த கல்வியை பெற்றுள்ள நாகரிகத்தை காட்டிலும் மிக அபாயகரமானது. குறைந்த கல்வி ஒருத்தன் படிச்சிருக்கான், ஆனா ஏதோ ஒரு ஆன்மீகம் நம்ம அந்த இது ஒரு ஸ்டோரி நம்ம 18 days சொல்லுவோம் யாரு சிறந்த பக்தர் அப்படின்னு. இப்ப நாரதர் தான் இப்போ நாராயணன் சொல்றேன். அவருக்கு ஒரு கர்வம் இருக்கு. ஐ திங்க் நம்ம கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா பகவான் ப்ரூவ் பண்றேன் இல்லை உன்னை விட அங்க போயிட்டு ஒரு கிராமம் பக்த கிராமத்துல போய் பாரு, அங்க ஒரு விவசாயி இருக்க,
அவரை போய் பாரு, அவர் எப்படி ஒரு நல்ல பக்தனா இருக்காரு. அங்க போய் பார்த்தா அவர் வந்து காலையில இருக்கிற ஒரு ஹரே கிருஷ்ணாவும் ஒரு நாராயணம் சொல்ற ஒரு 2-3 டைம், அப்புறம் தன்னோட வேலையெல்லாம் பண்றான். திரும்பி என்ன பிரசாதம் பண்றான். அவர் வைஃப் என்ன சமையல் எல்லாம் பண்ணி வைக்கிறான். சாப்பிடறதுக்கு முன்னாடி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லி நாராயணன் சொல்லி அதை போய் சாப்பிட்டு அப்புறம் இது எடுத்துன்னு போறார். வயல்ல வேலை செய்யறார். அங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி திரும்பி ஒரு நாராயணன் திரும்பி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர கை கால் திரும்பி ஒரு நாராயணன் இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு பார்த்தா 20-25 தான் வரும். படுத்து தூங்கிடுவேன். நாராயணன் சொல்லிட்டு தூங்கிடுவேன். இவரா நல்ல பக்தர். இவர் ஆட்லி நான் கவுண்ட் பண்ணிட்டே இருந்தேனே. நான் இவர் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கேன். நாரதர் பகவான் சொன்னாரு, நீ போய் பாரு பக்த கிராமத்துல போய் பார்த்தா இவர் என்றார். இங்க இப்ப 4 டைம் சொன்னார். அங்க ஃபீல்டுல போயிட்டு இப்படி சொன்னார். திரும்பி வந்தார். இப்படி 4 சொன்னார், 10 சொன்னார். இப்படி எல்லாம் கால்குலேட் பண்ணி 20-25க்கு மேல தேர்லையே போறார் பகவான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு. நீங்க என்ன பெரிய அது அவர் நல்ல பக்தர் சொன்னாரு. எத்தனை டைம் சொன்னார் தெரியுமா? 20-25 தான் நான் எண்ணி பார்த்தேன் அப்படின்னு. ஓஹோ அப்படியா, சரி ஒரு காரியம் பண்ணு. அங்க ஒரு குடத்துல தண்ணி இருக்காது, தலையில வச்சுன்னு இங்கே நீங்க நடா அப்படிங்கிற. அது இவர யாரு நம்ம இவர நாரதர். அப்ப அவர் வந்து சரி அதுக்கு என்ன நான் என்னவோ சொல்றேன் பகவான் என்னவோ சொல்றாருன்னு சொல்லிட்டு இந்த குடத்தை ஆனா தண்ணி சிந்தக்கூடாது அப்படின்னு சரி சரி நான் நிறைய தண்ணி எடுத்து மெதுவா நடத்துறேன். மெதுவா வந்து முடிஞ்சு விடுத்து அப்படின்னு இறக்கி வைக்கிறார். ஒரு பொட்டு தண்ணி சிந்தல. நீங்க சொன்னப்பல பண்ணிட்டு இப்ப சொல்லுங்க, ஏன் நான் வந்து இல்லை, நான் ஏன் சிறந்த பக்தர் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கா சொன்னாலும் ஏன் எப்படி சொல்லுவள் அப்படி கொட்டனு. சரி நீ எப்படி நடந்தியே வந்து தண்ணி கொட்டல சிந்தல எல்லாம் கரெக்ட் தான். எவ்வளவு டைம் நீ என்ன நினைச்சு பார்த்தேன்னு உங்களை எப்படி நினைக்க முடியும்? நான் தான் தண்ணி சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணிடுறேன். அவர் சொல்றாரு, அந்த பக்த கிராம தண்ணி பாத்தியா, அவர் வந்து அவரோட லைஃபே அந்த மாதிரிதான். தினமும் ஃபீல்டுக்கு போகணும், தினமும் வயலுக்கு போகணும், வேலை செய்யணும், வீட்டுல எல்லாம் பொருள் இருக்கா பார்க்கணும், அதை வாங்கி போடணும், பகவானுக்கு நிவேதனம் பண்ணி எல்லா வேலையும் பண்றாரு. அப்போ என்ன நினைத்து பாக்குறாரு. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சமயத்துல என்ன வந்து நினைத்துட்டே தானே பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் தானே சிறந்தவர் சொன்னோன்னு இவருக்கு அந்த மண்டபம் நான் போயிட்டு ஆமா கரெக்ட், எனக்கு வேற ஒண்ணும் இல்ல, வேலை இல்ல, ஒண்ணும் கிடையாது, அப்ப நான் பண்றது ஈஸி தான். ஆனா இந்த இதுல ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவாள், அதனால நம்ம எல்லாம் கம்மியா ஜபம் பண்ணணும் முடியல. எஸ் நோ ப்ராப்ளம். ஒரு ரவுண்டு 2 ரவுண்ட் பண்றவெல்லாம் ரொம்ப பிலோ டிக்னிட்டி எல்லாம் நினைக்கவே கூடாது. எல்லாரும் 16 பண்றா, 20 பண்றா, நான் அதுக்கு போட்டி போட நான் 25 போடுவேன். ஏன்னா அவ 20 போட்டா, அப்ப நான் அவளுக்கு முன்னாடி 25 போடுவேன். அங்கெல்லாம் பகவானுக்கு தெரியும் நம்ம 25 பண்ணிருக்கோமா இல்லையான்னு. அதுல எவ்வளவு கரெக்டா பண்ணிருக்கோம்னு அவனுக்கு தெரியும். நம்ம 1 பண்ணோமா ஹானஸ்டா அந்த 1 போட்டா போடும், 2 பண்ணோமா 2 போட்டா போடும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கோம். பக்த கிராமத்துல இருக்கிற அந்த இவன் என்ன பகவானே சொல்லிட்டார் அவதான் பெஸ்ட்னு. அந்த பெஸ்ட் கணக்குல நம்ம வந்தா போறோம். 20 பண்ணினோம், 30 பண்ணோம், 108 பண்ணோம், ஏகாதேசம்னா 108, அதெல்லாம் அப்படி கணக்கெல்லாம் எடுத்துக்கவே மாட்டார். அவருக்கு சிறந்த பக்தர்னா என்னை நல்ல மனசார யார் நினைக்கிறாளோ அவதான் சிறந்த பக்தர். அவ நமக்கு வந்து பகவானோட புக்ல குட் புக்ஸ்ல இருந்தா போகும். சோ இது வந்து என்னது, அந்த மாதிரி படிப்பறிவு இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, அவனை கூட ஏற்றுக்கலாம். ஏன்னா அவனுக்கு இல்லை படிப்பறிவு இல்லை, ஏதோ அவனால இப்ப அந்த வேலைக்கு போறான் எல்லாம் பண்றான், 4 டைம் தான் அவனால சொல்ல முடியும்னா அது கூட பரவாயில்ல. ஆனா நான் படிச்சிருக்கேங்கிற அந்த கர்வத்தோட இருக்காங்க. ஆனா பகவான் ஒரு நாட்டம் இல்லாம இருக்கிறவங்க ரொம்ப டேஞ்சரஸ். அதான் இது கொடுத்துருக்கு. கல்வியின் பேரளவிலான முன்னேற்றத்தை பெற்றுள்ள இறையுணர்வற்ற நாகரிகமானது குறைந்த கல்வியை பெற்றுள்ள நாகரிகத்தை காட்டிலும் மிகவும் அபாயகரமானது. அப்ப என்னது, எல்லாரும் படிக்கணும் சொல்றா, எல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் ஆன்மீகத்துல கொஞ்சமும் நாட்டம் இல்லாம வாழ்ந்தது ரொம்ப டேஞ்சரஸ். கர்மிகள் ரொம்ப வேலைன்னு இருக்கிறவா. அப்புறம் ஞானிகள், இது நிறைய அந்த ஞானத்தை பெற்றேன், இதை பெற்றேன், அந்த என்ன உபநிஷத் படிச்சேன், இதை படிச்சேன், எல்லாம் கரைச்சு குடிச்சேன், எல்லாம் மண்டையில இருக்கு. அதாவது என்ன ஞானிகள், அவளும் ஒண்ணும் தேர மாட்டேன். யோகிகள் நிறைய அந்த யோக சித்தி பண்ணேன், இது பண்ணேன், அது பண்ணி மூச்சு பயிற்சி எடுத்தேன், அப்படியே ஒத்தக்கால நின்று எல்லாம் சொல்லுவா யோகிகள். ஏன்னா பல வகையான மனிதர்களில் கர்மிகள் என்போர் புலனுகர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டிருக்கார்கள். அவளும் கர்மிகள்னு கர்மா பண்றான். புலனுகர்ச்சின்னா கர்மா பண்றா, அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ இந்த இது பலநோக்கு செயல்களோட வேலை பண்றவங்க கர்மிகள். நவீன நாகரிகத்தில் உள்ள 99.9 விழுக்காடு மக்கள் தொழில்துறை, பொருளாதார முன்னேற்றம், சமூக சேவை, அரசியல் சேவை முதலிய அடையாளங்களின் கீழ் புலனுகர்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். எல்லாருமே 100% போடலவர் 99.9% எல்லாருமே நவீன நாகரிகத்துல இருக்கிறவங்க தன்னை திருப்திப்படுத்துறதுக்குள்ள வேலைதான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஆன்மீகத்துல ரொம்பவே குறைச்சல் இதுதான் இருக்கும். புல நிகழ்ச்சிக்கான செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இவெல்லா செயல்களும் முதல் மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ள இறையுணர்வினை தவிர்த்து விட்டு ஏறக்குறைய புலன்களின் திருப்தியை மட்டுமே அடிப்படையாக கொண்டுள்ளன. அடுத்த பகவத்கீதை 7.15 கூறப்பட்டுள்ளபடி எல்லாமே அதேதான் ரெஃபரன்ஸ். அதனாலதான் இது வந்து நமக்கு ஈஷோபநிஷத் எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க. பகவத்கீதா நன்னா 18 நாளும் படிச்சோம், திரும்பி நன்னாவே level 2ல நன்னாவே படிச்சிட்டோம்.
பர்பட்ல எல்லாம் படிச்சு இப்போ ஒண்ணும் இல்ல பாக்கி மறந்துருக்கலாம். அப்புறம் இந்த இது வரும்போது என்னது இதுலயே திரும்பி திரும்பி பகவத்கீதாவோட ரெஃபரன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ வாட் வி ஆர் லேர்னிங் இஸ் வாட் எவர் வி ஆர் லேர்ன்ட் இன் பகவத்கீதா. ஸோ அந்த ரெஃபரன்ஸோட கொடுக்குறான். ஸோ பகவத்கீதையில் 7.15 கூறப்பட்டுள்ளபடி முழுமையான புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ள மக்கள் மூடர்கள் அல்லது கழுதைகள் ஆவார். அது வந்துருக்கு அந்த இது பிபிடிலே போட்டிருக்கு. கழுதை முட்டாள்தனத்தின் சின்னமாகும். அதுல போட்டிருக்க அழகா ஒரு கழுதை பெரிய பொதி மூட்டை ஒரு புல்லு கட்டுக்கு, ஏன்னா ஒரு கட்டு புல்லுக்கு வேண்டி இவ்வளவு சுமந்துட்டு போறதே அப்படின்னு. அதுக்கு எனக்கு அதுக்கு ஒரு வேர்டு இந்த 4 இது கொடுத்துருக்கா. அதுல வந்து அவர் ஒரு பேர் கொடுத்துருக்கு, மாயா பகர்த்த ஞானம், அந்த ஒரு ஸ்லோகத்துல வரும். சோ அது வந்து இப்போ முட்டாள்தனத்து கழுதைங்கிறது முட்டாள்தனத்துக்கு யாராவது கழுதை சொன்னா ஏன் கோவம் வருது நமக்கு? ஏன்னா அது முட்டாள்தனத்துக்கு ஒரு ஈக்குவல் கழுதை சொன்னதான் கழுதை அந்த மாதிரி நமக்கு போகுது. ஏன்னா அது வந்து வேலை பண்ணும், அதெல்லாம் வேலை பண்ணிட்டே இருக்கும். என்ன கிடைக்கும்? ஒரு கட்டு புல்லு கிடைக்கும், அதுக்கு வேண்டி வேலை பண்ணும். சோ அது நம்ம பௌதிக இதுல பார்த்தா என்னது சம்பளம்னு ஒண்ணு கொடுப்போம். ஓகே, நீ ஒரு மந்த்லி ஒரு 10,000 வச்சுக்கலாம். இன்னும் நிறைய வேலை பண்ணி 20,000 கிடைக்குமா? பண்றேன். வேலை பண்ணி பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு வேண்டியே வேலை பண்ணுவான். சோ இதெல்லாம் வந்து கழுதைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. நம்மளெல்லாம் கழுதை முட்டாள்தனத்தின் சித்தமாகும். புலனுணர்ச்சிக்கான பயனற்ற நோக்கத்தில் மட்டும் ஈடுபட்டுள்ளவர்கள் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் படி அவித்யா, அதெல்லாம் அவித்யா. நீ படிச்ச ஒரு பிரயோஜனம் இல்ல, 0. ஆஸ் பர் ஸ்கிரிப்சர் பார்த்தோன்னா அவெல்லாம், ஆஸ் பர் ஆன்மீகத்தை பார்த்தா அவ ஒண்ணுமே படிக்காத முட்டாள்கள், அவித்யாவை வழிபடுகின்றனர் அப்படின்னு அவளை பேர். மேலும் கல்வியில் முன்னேறுகிறோம் என்ற பெயரில் இத்தகைய நாகரிகத்திற்கு உதவக்கூடிய முறையில் செயல்படுவோர் உண்மையில் புலனுகர்ச்சியில் முற்றிலுமாக ஈடுபட்டிருப்பவர்களை காட்டிலும் அதிகமான தீங்கினை ஏற்படுத்துகின்றனர். அதை இப்ப முன்னாடி பார்த்தோமே அந்த மாதிரி திரும்பி இன்னும் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட், அதனால ஒரு ஜாப் கிடைக்கும், அதனால இன்னும் தேர்ச்சி பண்ணணும், இன்னும் அப்படி ஃபைனலி யூ வாண்ட் டு கெட் மோர் மணி. பட் ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம அந்த மாதிரி பண்றது வந்து இன்னும் டேஞ்சரஸ். அதை விட கம்மி படிச்சு ஏதோ படிப்பேர்ல கம்மியா படிச்சிருக்கேன், பரவாயில்ல. ஆன்மீகத்திலேயே நாட்டம் இல்லாம கம்மியா படிச்சிருக்கேன், அது கூட பரவாயில்லைங்கிற பிரபுபாத். இறையுணர்வற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது இறையுணர்வற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்புமிக்க ரத்னத்தை போன்று அபாயகரமானது. நாகப்பாம்பு மேல் நல்ல மதிப்புள்ள இது இருக்கு, அதை போய் எடுக்கணும்னாக்க யாரு தைரியமா போய் எடுப்பா? நாகப்பாம்பு என்ன கொட்டி எடுத்தனாங்க. சோ வாட் இஸ் த யூஸ்? நாகப்பாம்போட தலையில அது இருக்கு, என்ன யூஸ்? நம்மளாலயோ எடுக்க முடியாது, ஏன்னா நாகப்பாம்புக்கு மேல இருக்கு. அப்புறம் வேற என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு இதுல வரலாம். ஆனா இப்ப எல்லாம் ஆப்ஜெக்டிவ் தானே, மேபி செலக்ட் த கரெக்ட் ஆன்சர்ல வரும். அப்புறம் வந்து இது வந்து இறந்து போன மனிதரோட அதுவும் காட்டியிருக்கேன். சோ நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்புமிக்க ரத்தினத்தை போன்று அபாயகரமானது. ரத்தினத்தால் அலங்கரிக்கப்பட்ட நாகப்பாம்பு அவ்வாறு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் மிகவும் அபாயகரமானது. ஹரிபக்த சுதோதயா எனும் நூலில் 3.11.12 இறையுணர்வற்ற மக்களின் கல்வியானது பிணத்திற்கு அதுவும் கொடுத்தது, பிணத்திற்கு செய்யப்படும் அலங்காரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போது அலங்கரிச்சா ஓகே, அவன் இறந்து போனப்புறம் அவனுக்கு எல்லாம் போட்டுட்டு அது பண்ணி மாலை சாத்தி விபூதி எல்லாம் விட்டு காணும், பாக்குறது நல்லா இருக்கும். உயிரோடு இருக்கும்போது கூட அவ்வளவு ஒரு கம்பீரமா எல்லாம் விபூதி விட்டுண்டோ திலக்கம் விட்டுண்டோ ஒரு நல்ல ஒரு பகவானுடைய இந்த சின்னம், ஒரு பகவானுடைய சின்னம் சொல்லிட்டு பண்ண மாட்டோம். இறந்து போனப்புறம் எல்லாரும் பக்கத்துல இருக்கிறாலும் பண்ணுவான். அந்த உடலுக்கு பண்ணினா என்ன, பண்ணலைன்னா என்ன, ஆனா நம்ம திருப்திக்கு பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது நம்ம அவன் போய் சேர்ந்தாச்சு. அந்த உடல் வந்து இந்த இது என்னது ஆத்மா போயாச்சு வழியில, இட் டோன்ட் கம் பேக். இந்த உடல் ஒரு குணம் இதுதான், டெத்து, ஒரு யூஸ் இல்லை. இந்தியாவிலும் பல்வேறு இதர நாடுகளிலும் வருத்தத்தில் உள்ள உறவினர்களின் இன்பத்திற்காக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்லும் வழக்கம் காணப்படுகிறது. அது போலவே பௌதிக வாழ்வில் என்றென்றும் தொடரக்கூடிய துயரங்களை மேலோட்டமாக மறைப்பதற்கான பணியை நவீன நாகரிகம் செய்து வருகிறது. ஏன்னா நிறைய படிச்சா நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிச்சா நல்ல வீடு வாங்கலாம், பைசா வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், டிவி வாங்கலாம், அது இது நிலம் வாங்கலாம், இன்னும் நிறைய வாங்கலாம், இன்னும் 4 வீடு வாங்கலாம், 10 வீடு வாங்கலாம், அது ரெண்டுல விடலாம், அது அதுலயும் சம்பாதிக்கலாம். பாப்பா நிறைய ஸ்கீம் நம்ம வச்சிருக்கோம். மனுஷன் நம்ம அந்த இது பண்றதுக்கு அந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து மனம் போறதே தவிர வேற நம்ம வந்து ஆன்மீகத்தை நாட்டம் இல்லாம இருக்கோமே, அதை பத்தி சொல்லியிருக்கோம். அதுபோலயே பௌதிக வாழ்வில் என்றென்றும் தொடரக்கூடிய துயரங்களை துயரம் இருந்துட்டே இருக்குமே, அப்ப அதெல்லாம் போக்குறதுக்கு என்ன வேணும்? பணத்துக்கு மேல பணம், அதே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா? வேணும். மேலோட்டமாக மறைப்பதற்கான பணியை நவீன நாகரிகம் செய்து வருகிறது. இவ்வெல்லா செயல்களும் புலனுகர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளன. ஆயினும் பலன்களுக்கு மேலே மனம் உள்ளது.
மனத்திற்கு மேலே புத்தி உள்ள. இதெல்லாமும் நம்ம வந்து இதுல பார்த்தோம், 4th சாப்டர்ல பார்த்தோம். மனத்துக்கு மேல என்னது, குதிரை எல்லாம் போட்டிருக்கேன், இதெல்லாம் புலன்கள். புலன்களுக்கு மேல என்னது மனம், இந்த கடிவாளம் என்ன சொல்லுவாங்க, ரெயின் இந்த இது கையில பிடிச்சு அப்படி வைப்பாரு. அது மனசை வச்சுதான் இந்த கண்ணு காது மூக்கு எல்லாம் இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த மனசை கண்ட்ரோல் பண்றது என்னுடைய இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸையும் கண்ட்ரோல் பண்றது அந்த பின்னாடி உட்காந்துருக்காரு அப்படியே ஹாயா. யாரு? நாம தான் ஜீவாத்மா உட்காந்துட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது. ஆயிரம் புலன்களுக்கு மேலே மனம் உள்ளது, மனதிற்கு மேலே புத்தி உள்ளது, புத்திக்கு மேலே ஆத்மா உள்ளது. எனவே உண்மையான கல்வியின் நோக்கம் ஆத்மாவின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து தன்னுணர்வை பெறுவதற்காக இருக்க வேண்டும். நம்ம அந்த ஆத்மா ஒரு சைட்ல வச்சதுதான் பாக்கி உள்ளதெல்லாம் பார்த்துக்கணும். ஆன்மாவோட இதே இல்லை, சம்பந்தமே கிடையாது நம்ம பண்றது. அது மாதிரி இல்லாம இருக்கணும் போட்டு ஈஷோபனிஷத். ஆத்மாவின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து தன்னுணர்வை பெறுவதற்காக இருக்க வேண்டும். அத்தகைய உணர்விற்கு வழிவகுக்காத எந்த ஒரு கல்வியும் அவித்யா, அறிவின் விதம் என்றே கருதப்பட வேண்டும். அத்தகைய அவித்யாவை வளர்த்தால் அது அறியாமையின் மிகவும் இருண்ட கீழ் உலகிற்கு இட்டு செல்லும். இன்னும் மோசமான உலகிற்கு தான் அதனால் இட்டு செல்லும். ஏதோ ஒரு டாக்டர் தத்து போயிட்டான்னு சொல்லிட்டு அவன் நல்ல குடும்பத்தை அடுத்த இதுல பிறப்பான், அந்த மாதிரிலாம் பகவத்கீதையில போடவே இல்லை. நல்ல ஒரு படிச்ச ஒரு பெரிய ஒரு என்ன, ரொம்ப நல்லா படிச்ச ஸ்டேட் ரேங்க் ஹோல்டர், அந்த ரேங்க் ஹோல்டர், இந்த ரேங்க் ஹோல்டர், சிஏ அது இது எல்லாம் படிச்சுட்டாரு. அடுத்த ஜென்மத்துல உனக்கு நல்ல இடத்துல பிறப்பான்னு போடவே இல்லை. பகவத்கீதை என்ன போட்டிருக்கு, நல்ல ஆன்மீகத்தை தேர்ச்சி பெற்றாலும் அந்த மாதிரி நல்ல யோகியா இருக்கிறவன், நல்ல ஒரு ஞானியா இருக்கிறவன் என்னது திரும்பி பிறப்பான். ஆனா ஒரு மனித உடல் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல இடத்துல ஸ்ரீமதாம் தேகே அந்த மாதிரி நல்ல இது பணக்கார குடும்பத்தில் நல்ல ஆன்மீகமான ஒரு இது சுற்று வட்டாரத்துல அந்த குழந்தை பிறக்கும் சொல்லிட்டு அதை போட்டு பகவத்கீதையின்படி 2.42 7.15 தவறான பௌதிக கல்வியாளர்கள் வேதவாத ரதா என்று மாயையா என்றும் மாயையா பொருத்த ஞானா என்றும் அறியப்படுகின்றனர். வேதவாத ரதா வாதம் எல்லாம் பண்ணி டிபேட் பண்ணி அதுல தேர்ச்சி படுறது, அந்த மாதிரி அதுக்குதான் வேதம் படிச்சு என்னது, நான் டிபேட்ல ஜெயிக்கணும், அதுக்குதான் வேதமே தவிர வேதத்துல என்ன சொல்லியிருக்கு அதை நான் வந்து படிச்சு நான் என்னோட லைஃப்ல திருத்தணும் அப்படின்னு ஐ ஷுட் பி. அதெல்லாம் அந்த அத்வைதிக் பிரின்சிபல் வரும், நல்லா வாதம் பண்றது. அப்புறம் மாயையா பகுத்த ஞானம். ஞானம் எவ்வளவு மாயையால ஒரு கவரோட இருப்போமே, அந்த மாதிரி ஒரு ஞானத்தை இன்னும் படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுன்னு போறோமே, அதுதான் என்று அறியப்படுகின்றனர். அவர்கள் மனிதர்களின் மிக தாழ்ந்தவர்களான நாத்திக அசுரர்களாகவும் இருக்கலாம். வேதவாதரதா எனப்படுவோர் தம்மை வேத சாஸ்திரிகளில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கின்றனர். கடான்னு ஒப்பிப்பா, எல்லாம் எனக்கு தெரியும், வாயில டக்கு. So they think they are very much இதுன்னு. பட் ஆக்சுவலி பார்த்தா நம்மள மாதிரி இப்போ ஒரு மாதிரி எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம சிரிக்கதான் வேணும். இவ்வளவு சொல்றீங்க, அர்த்தம்லாம் தெரியும், எல்லாம் தான் தெரியும், நீ உன்னோட லைஃப்ல நீ அதை வந்து அப்ளை பண்ணிருக்கியா? சாதாரண A4 ஆப்பிள் படிக்கிறவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கிற அளவு கூட உனக்கு தெரியாது, எல்லாம் படிச்சிருக்க, ஆனா அது வந்து யூ ஆர் நாட் அப்ளைட் இன் யுவர் லைஃப். அப்ப என்னது எல்லாம் வேஸ்ட். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக வேதங்களின் நோக்கங்களிலிருந்து இவர்கள் முற்றிலும் வழி தவறியுள்ளனர். வேதங்களின் நோக்கம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை அறிவதே என்று பகவத்கீதையில் 15.15 கூறப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த வேதவாத ரத மனிதர்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் துளியும் ஆர்வம் செலுத்துவதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் சொர்க்கத்தை அடைதல் முதலிய கர்ம பலன்களால் கவரப்பட்டுள்ளனர். சொர்க்கத்தை யார் அடையிறா? கர்ம பலன். கர்ம எல்லாம் பண்ணி நல்ல புண்ணியம், நல்ல புண்ணிய பூஜா காரியம் பண்ணேன், என்ன புண்ணிய காரியம், நிறைய பூஜை பண்ணேன், நல்ல புண்ணியம் தான், நிறைய தானம் பண்ணேன், எஸ் புண்ணியம். அதாவது புண்ணியம் சேர்த்து என்ன புண்ணியம் நல்ல அந்த மாதிரி ஆன்மீக உலகத்துல நல்ல இதுல போய் சொர்க்கம் கிடைக்கும். அதுதான் என்ன அது சொர்க்கம்ல அந்த அக்கௌண்ட்ல முடிஞ்ச அப்புறம் என்னது திரும்பி பிறப்போம். அந்த பிறப்பு ஒரு மனிதனா பிறந்தா ஓகே, மனிதன் தான் பிறப்புன்னு நினைக்கிறேன், ஏன்னா சொர்க்கம் இல்லையா, சொர்க்கத்துல போயிட்டு வந்துட்டு அந்த ஒரு எஃபெக்ட் இருக்குமே, அதனால மனிதனா பிறப்போம். ஆனா என்ன, பேங்க் அக்கௌண்ட் காலி, திரும்பி சம்பாதிக்கணும், ஒரு புண்ணியமா பாவமோ என்னவோ பண்ணி சம்பாதிக்கணும். அது வந்து அவளா என்ன நினைக்கிறான், சொர்க்கம் போறதுதான் எண்ட் அப்படின்னு நினைக்கிறான். அதற்கு மாறாக அவர்கள் சொர்க்கத்தை அடைதல் முதலிய கர்மா பலன்களால் கவரப்படுகின்றனர். நல்ல புண்ணிய கர்மத்தெல்லாம் பண்ணா சொர்க்கத்தை அடைஞ்சிருவேன், அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை எல்லாவற்றின் உண்மையாளர் என்பதை அறிந்து வாழ்வின் தேவைகளுக்காக நமக்கென்று வழங்கப்பட்டுள்ள பங்கு நாம் திருப்தி அடைய வேண்டும். அதுவும் நம்ம வந்து படிச்சிருக்கோம், எவ்வளவு நமக்குன்னு இருக்கும். இப்போ ஒரு டிராட் வருது, ஒரு இதெல்லாம் கெலாமிட்டி வரும் இல்லையா, நேச்சுரல் கெலாமிட்டி வரும்போது எல்லாம் பஞ்சமாயிடும். அந்த டைம் இப்போ டொமேட்டோ நடுவில் பார்த்தோமே இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கு, அது போடு பண்ணுவாங்க, இல்லை அப்படி 5 கிலோ 10 கிலோ வாங்கி வச்சுடலாம். அப்புறம் கிடைக்கலைன்னா என்ன, டொமேட்டோ சாப்பிடலைன்னா இப்ப என்ன இப்போ, அதனால ஈஸியா நம்ம இதுல இப்ப வெங்காயமே சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டா.
வெங்காயம் இந்த மாதிரிதான் நடுவுல ஏறும், ரொம்ப நல்லது. நம்ம அந்த டைம்ல எப்படியும் சாப்பிடறது இல்லை. வெங்காயம் ஏறினா என்ன குறைஞ்சா என்ன நமக்கு ஒரு கவலையும் இல்லை. அது போல டொமேட்டோ இருக்குன்னா சாப்பிட வேண்டாம், அந்த டைம்ல சாப்பிட வேண்டாம். என்ன ஆகும், எவனால அஃபோர்ட் பண்ண முடியுமோ அவன் சாப்பிட்டோம். அப்ப ஏழைகளுக்கு எல்லாம் எப்படி கிடைக்கும், நம்ம அஃபோர்ட் பண்ணிக்கணும். அதான் யாரு, நம்ம உரிமையாளரே கிடையாது. பகவான் கொடுத்துருக்கா, நமக்குன்னு ஒரு அளவு கொடுத்துருக்கான், அந்த பங்கை தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு மேல மறுக்கணும்னா அதுவும் பங்க செயல்பட்டு இந்த இதுல ஸ்லோகத்துல எல்லாம் வந்து நம்ம திரும்பி ரிவிஷன் பண்ணுவோம். இந்த 9 இது முடிச்ச அப்புறம் அப்ப அதை பார்க்கணும். சோ நமக்கு எல்லாவற்றின் உரிமையாளர் என்பது யாரு, முழுமுதற் கடவுளே எல்லாவற்றின் உரிமையாளர் என்பதை அறிந்து வாழ்வின் தேவைகளுக்கு நமக்கென்று வழங்கப்பட்டுள்ள பங்கில் நாம் திருப்தி அடைய வேண்டும். மறந்திருக்கும் ஜீவனிடம் இந்த இறை உணர்வை எழுப்புவதே எல்லா வேத சாஸ்திரங்களின் நோக்கமாகும். இதே நோக்கம் உலகில் வெவ்வேறு மத நூல்களை முட்டாள் மக்களுடைய புரிந்துணர்விற்காக பல்வேறு வழிகளில் வழங்கப்பட்டுள்ளன. நிறைய மத நூல்கள்ல இதெல்லாம் தான் சொல்லியிருக்காரு. மெயினா ஒரு விஷயம் டிஃப்ரெண்டா சொல்லியிருப்பா, அவ்வளவுதான். ஆனா எல்லா மத நூல்கள்ல இதெல்லாம் தான் சொல்லியிருக்காரு. இவ்வாறாக எல்லா மதங்களிலும் இறுதி நோக்கம் எது, மனிதனை மீண்டும் இறைவனிடம் அழைத்து செல்வதே. அதுதான் நோக்கமா. மேபி த மெத்தட் வில் பி டிஃப்ரெண்ட். 4 டைம் நீ ஜபா பண்ணணும், 4 டைம் நீ மண்டிட்டு பண்ணணும்னா அவ மதத்துல அப்படின்னா அது பண்ணணும். சில பேர் இல்லை சண்டே மாஸ்க் போகணும், அது பண்ணிட்டு இருப்பான். நம்ம இதுல என்ன சொல்லி கேட்போம்னா, நீ வா, மனசுலயே கோயில், வீட்லயே கோயில், நீ வந்தா சரி, வரலைன்னா சரி, பகவானே சொல்லிட்டாரு. நான் இதெல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் நீ உனக்கு என்ன தோன்றதோ பண்ணுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன்ட்ட சொல்றாப்புல. நம்ம இதுல கண்டிப்பு கரார் கிடையாது. அப்ப நம்ம முட்டாள் என்ன பண்ணிட்டோம், சரி யாரும் நம்ம கேட்கறதுக்கு யாரும் இல்ல, போனா போலாம் கோயிலுக்கு, ஜபம் பண்ணினா பண்ணலாம், இப்ப இல்ல பண்ணலன்னா என்ன, யாரு பார்க்க போறான், அந்த இதுல நம்ம ரொம்ப கேஷுவலா இருந்துட்டோம் இவ்வளவு வருஷம். இப்போ இல்ல, இஸ்கான் வந்தப்பறம் கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டோம். See, whenever I'm taking all this, என்ன மாதாஜி இப்படி சொல்றாங்கன்னு நான் என்னதான் சொல்லிக்கிறேன். நான் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன். என்னை பத்தி தான் எனக்கு தெரியும் இல்லையா, அப்ப நான் என்னை பத்தி தான் சொல்லிக்கிறேன். இவ்வளவு முட்டாளா இருந்திருக்கோம் அப்படி, இவ்வளவு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம். ஓகே, அப்போ என்ன, ஆனா முழுவதற் கடவுளுக்கும் மறதியுள்ள ஆன்மாவிற்கும் இடையிலான இந்த இழந்த உறவை புதுப்பிக்க செய்வதே வேதங்களின் நோக்கம் என்பதை உணர்வதற்கு பதிலாக, ஆனால் முழுமுதற் கடவுளுக்கும் மறதியுள்ள ஆன்மாவிற்கும் இடையிலான இழந்த உறவை புதுப்பிக்க செய்வதே வேதங்களின் நோக்கம் என்பதை உணர்வதற்கு பதிலாக இந்த வேதவாதரதை என்ன பண்றாங்க, மனிதர்கள் புலனின்பத்திற்காக ஸ்வர்கலோகத்தை அடைதல் போன்ற விஷயங்களை வேதங்களின் இறுதி நோக்கத்துடன் கருதுகின்றனர். எல்லா வேதத்திலயும் என்ன இருக்கும், இதெல்லாம் பண்ணுங்க, அந்த யாகம் பண்ணு, இது பண்ணு, அது பண்ணி, இது பலஸ்ருதி. எல்லாம் நம்ம அஷ்டகம் படிச்சாலும் சொல்ற பலஸ்ருதி இருக்கு. பலஸ்ருதி படிக்கணும்னு படிச்சா போதும், அதுல என்ன கொடுத்துருக்கு, எது பண்ண இது வருமா, அப்ப அதுக்கு வேண்டி மேல உள்ளதெல்லாம் பண்ணுது. அது தப்பு. நம்ம பலத்தை எண்ணின்னு பண்ணக்கூடாது, நம்ம பண்றதை பண்ணிட்டே இருக்கணும். ஒரு அஷ்டகம் பண்ணாலும் என்னது படிக்கலாம், கடைசியில வரும் பலஸ்ருதி வரும். சரி, அது இது இருக்க பலஸ்ருதி. ஆனா முட்டாள் மனிதர் இந்த வேதவாதரதர்கள்லாம் என்ன பண்ணுவான்னா, மனிதர்களே அந்த மாதிரி கோக்ஸ் பண்ணிடுவா. இந்த இது யாகம் பண்ணா உனக்கு இது கிடைக்கும், ஓ அப்படியா, வாஸ்து பண்ணுங்க, நிலமும் சரி, கதை உடைக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், இல்ல அதுக்கு பதிலா ஒரு வாஸ்து பூஜை பண்ணிடுங்க, ஒன்னும் உடைக்க வேண்டாம், எல்லாம் சரியா பண்ணணும், அதை பண்ணுவோம். ஏன்னா வாஸ்து ஒன்னும் உடைக்க வேண்டாம், அப்படி பணத்தை மிச்சப்படுத்தலாம், வாட்டவர். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சோ இதெல்லாம் வேதவாதரதர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு குவிக் சொல்யூஷன் கொடுப்பா. புலனின்பத்திற்கு சொர்க்கலோகத்தை அடைதல் போன்ற விஷயங்களை வேதங்களின் இறுதி நோக்கமாக கருதுகின்றன. எந்த ஆசை ஆதியிலிருந்து அவர்களுடைய பௌதிக பந்தத்திற்கு காரணமாக உள்ளதோ அதே அவர்கள் மீண்டும் நாடுகின்றனர். திரும்பி அதிலேதான் போறதுதான் அவ கோக்ஸ் பண்ற மனிதர்கள் அதுலதானே இருக்கா ஆல்ரெடி, இன்னும் முங்கி போவாங்க. இத்தகைய சிலர் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான விளக்கத்தை வழங்கி மற்றவர்களை தவறாக வழி நடத்துகின்றனர். பாமரனுக்கும் அதிகாரப்பூர்வமான வேத விளக்கங்களை வழங்கக்கூடிய புராணங்களை கூட அவர்கள் சில நேரங்களில் கண்டிக்கின்றனர். மாபெரும் ஆச்சாரியர்களின் அதிகாரத்தை புறக்கணித்து வேதவாத மனிதர்கள் வேதங்களுக்கான தங்களது சொந்த விளக்கங்களை வழங்குகின்றனர். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நம்ம எந்த புக்கு வாங்கினாலும் ஆச்சாரியா யாருன்னு தெரியணும். சும்மா கிடைச்சது யாரோ தந்தா, சும்மா இல்ல சீப்பா கிடைச்சது, அந்த மாதிரி நம்ம வாங்குவோம். பட் அது படிச்சோம்னாக்கா கன்ஃபியூஸ் ஆயிடும். அப்புறம் அதுதான் சரின்னு பட ஆரம்பிச்சோம், முட்டாளாயிடுவோம் நம்மளே. அவ முட்டாள்னா தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்ம எந்த தமோ குணத்துக்கு போயிடுவோம். தமோ குணத்துக்காரன் எது செய்யக்கூடாதோ அதுதான், எது தப்பா இருக்கோ அதெல்லாம் கண்ணுக்கு அவனுக்கு எப்படி தெரியும், அதுதான் ரைட்டுன்னு கண்ணுக்கு புலப்படணும். சோ அதனால நம்ம we should be very careful. இப்ப என்ன இருக்கு, மற்றவர்கள் தவறான வழி நடத்துகின்றனர். பாமரனுக்கும் அதிகாரப்பூர்வமான வேத விளக்கங்களை வழங்கக்கூடிய புராணங்களை கூட அவர்கள் சில நேரங்களில் கண்டிக்கின்றனர். மாபெரும் ஆச்சாரியர்களின் அதிகாரத்தை புறக்கணித்து வேதவாத மனிதர்கள் வேதங்களுக்கான தங்களது சொந்த விளக்கங்களை வழங்குகின்றனர்.
மேலும் அவர்கள் தங்களுக்குள் ஒரு மனசாட்சியற்ற மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலை சேர்ந்த அறிஞனாக பிரகடனப்படுத்துகின்றனர். அதற்கு வேதவாத ரத மனிதர்கள் இந்த மந்திரத்தால் வித்யாயாம் ரிதாகா, இப்ப நல்லா படிச்சு நல்ல அறிவாளியா ரதாகான பெரிய பண்டித ஆயிட்டான் அப்படின்னு என்ன பொருத்தமான சம்ஸ்கிருத சொற்களின் மூலமாக கண்டிக்கப்படுகின்றனர். வேதங்களை எல்லா அறிவிற்கும் வித்யா, வேதங்கள் கற்றால் இதுதான் வித்யா, ஆதி மூலமாக இருப்பதால் வித்யாயாம் என்னும் சொல் வேத கல்வியை குறிப்பிடுகிறது. ரதா என்றால் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். எனவே வித்யாயாம் ரதா என்றால் வேத கல்வியில் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியாத உண்மையான வேத நோக்கத்தை அறியாமல் இருக்கக்கூடிய வேதங்களின் பேரளவிலான மாணவர்கள் இங்கே கண்டிக்கப்படுகின்றனர். அவளெல்லாம் மெயினா வேதத்துல என்ன சொல்லியிருக்கே ஸ்வலஸ்ருதி இருக்கும், இது படிச்சா இது கிடைக்கும்னு போட்டிருக்கு, கிடைக்கிறது கிடைக்கட்டும், பட் நம்ம பண்றது பண்ணணும், அதுதான் நினைச்சு பண்ணவே தவிர பலனை எதிர்நோக்கி பண்ணக்கூடாது. அதான் கொடுத்திருக்கு. அப்புறம் என்று வேத கல்வியில் ஈடுபட்டிருக்கள் என்று பொருள். ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத உண்மையான வேத நோக்கங்களை அறியாமல் இருக்கக்கூடிய வேதங்களின் பேரளவிலான மாணவர்கள் இங்கே கண்டிக்கப்படுகின்றனர். அத்தகைய வேத வாதரர்கள் வேதங்களின் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தங்களுடைய சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு பொருள் தேடுகின்றனர். வேத சாஸ்திரங்கள் முறையான சீடப்பரம்பின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ளத்தக்க அசாதாரணமான நூல்களின் தொகுப்பு என்பதை அவர்கள் அறிவதில்லை. அப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஈஸியா வந்துடுது நமக்கு, ஓஹோ அழகா பரம்பரா சிஸ்டமா இருக்கு, எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்கு இப்போ. அப்ப நம்ம இதுல இருந்து வீழ்ச்சி இல்லாம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். வேதங்களின் தெய்வீக செய்தியை புரிந்து கொள்வதற்கு ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை அணுக வேண்டியது. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஆன்மீக குரு. நம்மளே புக்கை தொடர்ந்து படிச்ச முடியுமா? முடியாது. புக் வாங்கினேன் நான் படிச்சு புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா முடியாது. So there should be somebody to explain. அப்ப இன்னொன்று கரெக்டா அந்த ஆசிரியர்கள் புக்கு வாங்கி அதைதான் நம்ம படிச்சு புரிஞ்சுக்கணும். படிச்சுன்னா யாராவது சொல்லி கொடுத்தா புரியும். சரியா? வேதங்களின் அப்ப ஆன்மீக குருவை அணுக வேண்டியது அவசியம். முண்டக உபநிஷத் 1.2.12 இவ்வாறே வழிகாட்டுகிறது. இத்தகைய வேதவாத ரத மனிதர்களும் கூட தங்களது சொந்த ஆச்சாரியர்களை பெற்றுள்ளனர். அவளும் ஒரு ஆச்சாரியோட தான் போவா. ஆனாலும் நடுவுல என்னது, அவளே கங்காக்ட் பண்ணிடுவா. இது புலனுணர்ச்சிக்கு என்ன வேணுமோ அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பிரகடனம் பண்ணி மனிதர்களை அதுலதானே இப்ப எல்லாருக்குமே அப்படித்தானே இருக்கும். இதை பண்ணினா அது கிடைக்குமா, இது பண்ணினா இது கிடைக்குமா, அதுக்கு என்ன அது பண்ணிடலாமே, இதை பண்ணினா ஹெல்த் நல்லாவும் பண்ணலாம், இது பண்ணினா வேலை கிடைக்கும், மார்க் கிடைக்கும் சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல தான் இருக்கும். ஒன்னும் கிடைக்காது, இதெல்லாம் பண்ணினா என்ன கிடைக்கும் அதெல்லாம் தெரியாது, ஆனா இது பண்ண உனக்கு கிடைக்கும்னா டெஃபினட்டா we will choose that. அந்த மாதிரி மனிதர்கள் நம்மள வழி தவறி இது பண்ண மாத்தி விட்டுருவா. சோ வேதவாத ரதர்கள் மனிதரும் கூட தங்களது சொந்த ஆச்சாரியர்களை பெற்றுள்ளனர். ஆனால் அவர்கள் முறையான சீட பரம்பரையில் வருவதில்லை. இவ்வாறாக அவர்கள் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான வழக்கம் பொறுத்து அறியாமை நீண்ட பிரதேசத்திற்கு முன்னேறுகின்றனர். அவர்கள் துளியம் வேத அறிவற்ற மனிதர்களை காட்டிலும் ஆழ்ந்த அறியாமையினுள் வீழ்ச்சி அடைகின்றனர். தம்மை தாமே கடவுளாக கருதுவோர் மாயையா பகிர்ந்த ஞானா பிரிவை சேர்ந்தவர்கள். அவெல்லாம் அந்த பிரிவு துராச்சார, அது என்ன ஸ்லோகம் வந்து துராச்சார மாயா பகிர்ந்த ஞானம் அந்த மாதிரி. அப்ப மாயையில சிக்கின்னு இருக்கிறவா இவெல்லாம் தன்னைத்தானே கடவுளாக எண்ணுவர் என்னது, அதான் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாவா. அகம் பிரம்மன், நானே தான் பிரம்மன், நான் எங்குள்ளேயே கடவுள் இருக்க. நம்மளும் தான் சொல்லணும் பரமாத்மா இருக்க. ஆனா நம்ம பரமாத்மாக்குள்ள ஐக்கியமாகுவோமா? ஆக மாட்டோம். ஆனா அவ அந்த ஞானத்தை பெற்று அவ என்ன சொல்றா, நம்ம அந்த லெவலுக்கு நம்ம போயிடுவோம். தென் நாமளும் அந்த பகவானும் ஒன்று, இந்த பரமாத்மா லெவல்ல உள்ள அந்த பகவானும் ஒன்று. சோ அது கடவுளா தன்னைத்தாமே கடவுளாக கருதுவோர் மாயையா பகிர்ந்த ஞானம் அந்த பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் தங்களே கடவுளாக கருதுவது மட்டுமின்றி வேற எந்த கடவுளையும் வழிபட தேவையில்லை என்றும் நினைக்கின்றனர். ஒரு சாதாரண மனிதன் பணக்காரனாக இருக்க நேரிட்டால் அவர்கள் அவனை வணங்குவதற்கு ஒப்புக்கொள்வார். நம்ம பார்த்தோம், அது ரஜோகுணத்துக்காக. யாரு நல்ல பணக்காரனா இருப்பானோ அவனுக்கு சேர முடியும். ஏன்னா அட்மிஷன் வாங்கி கொடுப்போம், ஏனோ பண்ணி கொடுப்போம். ஒன்னும் இல்லையா, நம்ம குழையில தண்ணி வரும், வீட்டுக்குள்ள ஒரு பைப்பு போட்டு கொடுப்போம், கேஸ் கனெக்ஷன் கொடுப்போம், ஏதோ சம்திங் வில் பி தேர். அப்ப அந்த கார்பரேட்டருக்கோ அந்த ஒரு என்னது எலெக்ஷன்ல இருக்கிறவனுக்கோ ஒரு கூடு கும்பிடு போட்டு பண்ணினோம்னா எஸ் ஓட்டு உங்களுக்கு தான் நிச்சயம் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி தரேன். இதெல்லாம் இதுதான் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. இவர்கள் தங்களே கடவுளாக கருதுவது மட்டுமின்றி வேற எந்த கடவுளையும் வழிபட தேவையில்லை என்றும் நினைக்கிறேன். ஒரு சாதாரண மனிதன் பணக்காரனாக இருக்க நேரிட்டால் ஏதோ லக் பை ஃப்ளூக் என்ன போடுவாங்க. இதுல எல்லாம் பொலிட்டிக்ஸ்ல அப்படித்தானே பணம் வந்துடும். ஆனா அவங்க என்ன சாதாரண மனிதன், ஒரு ரிக்ஷா ஓட்டுற பையனா இருக்கும், ஆனா என்ன பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு பந்தா நடிச்சனா இருக்கும். அவன் சம்பாதிச்ச பணம் இருக்காது, எல்லாம் கவர்மெண்ட்ல அந்த இது வந்திருக்கும். இல்ல இந்த இலாக்கா நீ பாத்துக்க, இந்த
கோடியோ லட்சமோ கொடுத்துட்டேன் அப்படின்னா அவன் நினைச்சுக்கான் நான் தான் எல்லாம் கிரேட் அப்படின்னு. பெரிய பணக்காரன். சாதாரண மனிதன் பணக்காரனாக இருக்க நேரிட்டால் அவர்கள் அவனை வணங்குவதற்கு ஒப்புக்கொள்வார். அந்த மாதிரி ஆளை கூட வணங்குவோம். அவன் ரிக்ஷாவுக்கு ஓட்டுறவனா இருக்கும்போது எல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். அவன் இன்னைக்கு பெரிய ஒரு பாலிட்டிஷியனா இருக்கான், அவன் பெரியதா இல்ல ஹீரோ ஆயிட்டான், ஒண்ணும் இல்லையா ஹீரோ ஒரு பிலிம்ல நடிச்சு அது நல்லா ஹிட் ஆயிடுச்சுன்னா ஹீரோ ஹீரோன்னு அவனை கும்பிடு போடுவாங்க. சோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அவர்கள் அவனை வணங்குவதற்கு ஒப்புக்கொள்வார். ஆனால் ஒருபோதும் புருஷோத்தமரான முழுமுதல் கடவுளை வழிபட மாட்டார்கள். என்ன நம்பிக்கை இல்லையே, முதல்ல நம்பிக்கை இல்லையுமோ சாட்சாம நிக்கிறான், எதிர நிக்கிறான், எனக்கு பண்ணி கொடுக்குறான், நான் உங்களுக்கு வந்து பிரெட் வாங்கி தரேன், உனக்கு வந்து அந்த சாப்பாடுக்கு வழி தரேன்னு சொல்லிட்டு இன்னத்த சாப்பாடு அவன் தான் கொடுக்குறான், பகவான் கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கூட கேட்பான். they will have lot of questions. அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் கேட்பான். நம்ம மாட்டி முடிச்சிருவோம், அவளுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணி நமக்கு நாளா இருக்கு. தங்களது சொந்த முட்டாள்தனத்தை அங்கீகரிக்க இயலாத இத்தகைய மனிதர்கள் கடவுள் எவ்வாறு தமது சொந்த மாயத்தினால் பந்தப்படுத்தப்பட முடியும் என்பதை ஒருபோதும் சிந்திப்பதில்லை. கடவுள் என்றோ ஒரு நாள் மாயையினால் பந்தப்படுத்தப்பட்டார் எனில் மாயை கடவுளை காட்டிலும் உடையதாக இருந்தாக வேண்டும். கடவுள் சர்வசக்தி கொண்டவர் என்று அவர்கள் கூறுகின்றனர். அதுவும் அக்செப்ட் பண்ணிப்பா. கடவுள் வந்து சர்வசக்தி கொண்டவர், ஆனா வந்து மாயில சக்தின்னு விட்டார் பகவான். அதனாலதான் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற. ஹரே கிருஷ்ணா. அப்போ கடவுள் சர்வசக்தி கொண்டவர் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆயினும் அவர் சர்வசக்தி கொண்டவராக இருந்தாலும் மாயையினால் அவர் வெல்லப்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. Then whatever they say that is becoming wrong. கடவுள் தான் எல்லாமே பிடிச்சுன்னா அப்போ மாயில அவர் எப்படி சிக்கிப்பார்? அவர் தான் கொடுப்பறே அப்போ. ஆனா அதுக்கு பொறுமை கிடையாது, அது நம்பிக்கை கிடையாது. அப்போ நம்பிக்கை பெறும் என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. தம்மை தாமே கடவுளாக கருதும் அவர்களால் இத்தகைய வினாக்களுக்கு தெளிவான முறையில் விடையளிக்க இயலாது. அவர்கள் வெறுமனே தாம் கடவுளாகி விட்டதாக நினைத்துக் கொண்டு திருப்தி அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண. மணி உணவு ஓகே. நம்ம வந்து அந்த பிபிடி வேணா பார்க்கலாமா? ஆனா அது இங்கிலீஷ்ல தான் இருக்கு. லைவ் வேண்டாம் இல்லையா? லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். I have to search for it.